ஹரே கிருஷ்ணா, எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து சாப்டர் 6 ஆறாவது வந்து இப்போ ரிஃப்ரெஷ் தான் பண்ண போறோம். ரிவிஷன் மாதிரி பார்க்க போறோம். ஓகே, எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ இந்த கோயில் இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற டேட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் ஒரு வாட்டி சேவிச்சுட்டு ஹரே கிருஷ்ணா நாமத்துல ஒரு வாட்டி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. மியூட்லயே சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப பிரணதி. எஸ், யார் இப்போ நம்ம இது ஜப்பா பண்ணினா மறந்து போயிட்டாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் தான் பண்ணேன் மாதாஜி. சாந்தி மாதா படிங்க. எஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சஷீர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத்த பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. மாதாஜி, வாஞ்சா கல்பதருப்ஷ கிருபா சிந்து ஏவ ச பதிதானாம் பாவனோப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமக. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. மாதாஜி, அதுக்கு மேல மேல போக மாட்டேங்குது மாதாஜி. நமோ பிரம்மண்ய தேவாய. இந்த சைடுல தெரியல மாதாஜி, எனக்கு தெரியலையா? இப்ப தெரியுது. ஹரே கிருஷ்ணா. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத் விஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌத பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, நல்லா படிச்சாங்க. எஸ், இப்ப நம்ம வந்து ஆறாவது வந்து தியான யோகம் அததான் பார்க்க போறோம். நிறைய வந்து எஸ் அவ்வளவுதான். அந்த மங்கி பாரு எங்க பறந்து போகுது. ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத ஷஷ்டோ அத்தியாயः ஆத்ம சம்யம யோகः அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறோம். என்னது கொடுத்திருக்க? எஸ், 6.1. ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பிச்சோம். ஆல்பபெட்டிக்கல். ஐஸ்வர்யா மாதாஜி, ஐஸ்வர்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகா படிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. ஜானி மாதாஜி படிச்சோம். ஜானி மாதாஜி பிஸியா? ஜெயந்தி மாதாஜி மியூட் பண்ணி. ஸ்ரீ பகவான் உவாச்ச அநாஸ்ரித கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யः ச சந்நியாசி யோகி ச ந நிரக்னிர் ந சாக்ரியः. என்ன பகவான் என்ன சொல்றார்? ஸ்ரீ பகவான் உவாச்ச, பகவான் கூறினார், எவன் ஒருவன் தன் வேலையின் பலனை பற்றி பற்றற்றவனாக கடமைப்பட்டிருக்கின்றானோ அவனே துறந்த வாழ்வில் இருக்கிறான். அப்ப இவர் கேட்கிறார் இல்லையா, போன இதுல எண்டுல அதான் முடியறது. இதுல 5th சாப்டர்ல எண்ட்ல யாரு துறவு மேற்கொள்றவன் வந்து மீன்ஸ் யார வந்து நம்ம வந்து இதுல அவர் கேட்கிறார் அர்ஜுனன். யாரு வந்து அவன் தான் துறவு. அவன் துறவுங்கிறது யாரு?
துறவு கொண்டிருக்கிறான் யாரு? வீட்டை விட்டு அந்த மலையில போயிட்டு உட்காருவான் அவனா எப்படின்னு. அப்ப இவர் இதுல பகவான் சொல்றாரு, எவன் ஒருவன் தன் வேலையின் பற்றின்மையோடு இருக்கானோ அவன் தான் துறந்த வாழ்வில் இருக்கிறான். அவனே உண்மையான மறைவானவன். நெருப்பை ஏற்றி எந்த கடமையும் இது என்ன அர்த்தம்னா, அவன் உண்மையான மறைவானவன், நெருப்பை ஏற்றி எந்த கடமையும் செய்யாதவன் அல்ல. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இப்ப நல்லா தெரியும், எனக்கு இது என்னது ஆன்மீகத்தை எனக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சு போயிடுது, அப்ப நான் வேள்வியெல்லாம் மூட்ட மாட்டேன் அப்படின்னா என்னது, ஐ கிராஸ் தட் ஸ்டேஜ் ஆல்சோ. நான் வந்து பகவானுக்கு இந்த வேள்வி மூட்டி அதை பண்ணி ஸ்லோகம் சொல்லி ஜப்பா பண்ணி, நம்ம இந்த ஜப்பா வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இது என்னைக்குமே நம்ம பண்ணதான் வேணும். நம்ம பெரிய ஒரு இனிஷியேஷன் வாங்கி தேவி தாசி பேர்லாம் வரும், தாஸ் அந்த மாதிரில பேர் வரும். அப்போ இனிமே 16 ரவுண்ட் எனக்கு பண்ணணும். அப்போ இதுதான் பண்ண போறோம். இன்னைக்கு பண்ற இது நமக்கு கோலோக விருந்தாவன் பகவான் முன்னாடி நம்ம மோட்சம் கிடைச்சு அங்க போனாலும் பகவானுக்கு அந்த சேவை பண்ணிட்டு தான் இருக்க போறோம். இன்னைக்கு நம்ம இந்த 16 ரவுண்ட் பண்றோம் என்னன்னா, பகவானுக்கு சேவையா தான் பண்ணிட்டு, வேற ஒண்ணும் இல்ல. பகவானுக்கு ஒரு சேவை பண்றோம். இப்ப இந்த வேள்வி மூட்டாதவன் என்ன நினைக்கிறான்னாக்கா, இப்ப எனக்கு எல்லாம் தெரியும், அப்ப இனிமே எனக்கு வந்து வேள்வி மூட்டி எனக்கு வந்து அந்த வழிபடணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறான். நோ, அது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. யூ ஹேவ் டு டு இட். அப்புறம் என்ன பண்ணணும், நம்ம பண்ற செய்கையிலையும் பற்றற்று இருக்கணும். அப்ப அந்த மாதிரி உள்ளவன் தான் சரியான துறவி. துறவி கரெக்ட். அஷ்டாங்க யோகத்தின் மேம்பட்ட நிலைகளை பயிற்சி செய்வதற்கு முன் நிஷ்காம கர்ம யோக பயிற்சியின் மூலம் ஒருவர் தூய்மைப்படுத்த வேண்டும். நிஷ்காம கர்ம யோகான்னா என்னது? பகவானுக்கு வேண்டி செய்யற கடமைகள் என்னெல்லாம் நம்ம செய்யறோமோ அந்த நிஷ்காம கர்ம யோக பயிற்சியின் மூலம் ஒருவர் தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த அஷ்டாங்க யோகத்திலேயே முதல்ல என்னது இதுதான் கொடுத்திருக்கு, நிஷ்காம கர்ம யோகா தான் கொடுத்திருக்கு. எனவே பகவான் கிருஷ்ணர் முதல் 2 ஸ்லோகங்களில் நிஷ்காம கர்ம யோகத்தை போற்றுகிறார். இதுதான் இம்பார்ட்டன்ட். இது வந்து அஷ்டாங்க யோகத்திலையும் சரி எது பண்ணாலும் முதல்ல இட் ஸ்டார்ட்ஸ் வித் நிஷ்காம. தனக்கு வேண்டி பண்ணாம, தட் மீன்ஸ் எப்போ பற்றற்று இருந்தாதான் தனக்கு வேண்டி இல்லாம பகவான் பண்ணி நம்ம செய்யணும். ஹரே கிருஷ்ணா. 6.2 யார் படிக்கிறார்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. யம் சந்நியாசமிதி பிராஹுர் யோகம் தம் வித்தி பாண்டவ நாஹ்யன்யஸ்த சங்கல்போ யோகி பவதி கஷ்சன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துறவி என்று பகவான் கண்டினியூ பண்றார். துறவி என்று அழைக்கப்படுவது யோகம் அல்லது பாண்டுவி மகனை உன்னதத்துடன் தன்னை இணைத்துக் கொள்வது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பகவானுடன் தொடர்பு தான் யோகம் தான். நம்ம அந்த லாஸ்ட் சொன்னோமே யுஞ்சத்தை அப்படின்னா இது ஈர்க்கப்பட்டு நம்ம வந்து மனசார பகவானை நினைத்துண்டு அந்த நிலையில இருக்கிறது தான் வந்து யோகம் அப்படிங்கிறது. அப்புறம் அதை இணைந்து கொள்வது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் புலன்களின் திருப்திக்கான விருப்பத்தை துறக்காதவரை ஒருவர் ஒருபோதும் யோகியாக முடியாது. யார் வந்து இப்போ ஒரு ஆஃப்டர் சர்டன் ஸ்டேஜ் அதான் சொன்னேன், ஜப்பா பண்ணப்பட நமக்கு ஏதோ ஒரு ஆசை விருப்பம்லாம் இருந்தா அந்த புலனோட இதெல்லாம் நமக்கு வந்து விட்டு போயிடும். கண்ணால பாக்கிறதுக்கு ஏதோ ஆசை இருக்குமோ அதெல்லாம் விட்டு போயிடும், காதால கேட்கறதுக்கு விட்டு போயிடும், நாக்கால சாப்பிடணும் எல்லாமே விட்டு போயிடும். முள்ள அதெல்லாம் விட்டு போயிட்டு பகவான் இன்னும் நிறைய பண்ணணும், பகவானுக்கு நிறைய சேவை பண்ணணும், அந்த இது வந்துடும். சோ அது என்னது, ஏனென்றால் புலன்களின் திருப்திக்கான விருப்பத்தை அந்த மாதிரி இல்லாதவன் எப்படி இருக்கான், அந்த மாதிரி விருப்பத்தை துறக்காத வரை ஒருவர் ஒருபோதும் யோகியாக முடியாது. யார் அந்த மாதிரி புலனின்பத்தை வந்து அடிமையா இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து யோகியாக முடியாது. பகவான் இந்த மாதிரில இது பண்ண முடியாது, ஜபா பண்ண முடியாது. எஸ், அடுத்தது யாரு? ஜெயந்தி மாதாஜி படிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆருக்ஷோர் முனேர் யோகம் கர்ம காரணம் உச்சதே யோக ரூடஸ்ய தஸ்யைவ சமக்காரணம் உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் என்ன சொல்றேன், 8 தொகை யோகா அமைப்பில், 8 தொகைன்னா இந்த 8 limbs படிச்சோம் இல்லையா, அஷ்டாங்க யோகா அமைப்பில் நவகிரகமாகிய ஒருவருக்கு பணி என்பது பொருள். மேலும் யோகத்தில் ஏற்கனவே உயர்ந்த ஒருவருக்கு அனைத்து ஜட செயல்களையும் நிறுத்துவதே வழிமுறையாக கூறப்படுகிறது. என்ன கொடுத்திருப்பா, 8 தொகை அமைப்பில் நவகிரகமாகிய ஒருவருக்கு, 8க்கு அப்புறம் அவர் ஒருத்தன் இருக்கான், நவகிரகமா ஒருத்தன் இருக்கான். பணி என்பது ஒரு பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம் இங்கிலீஷ்ல படிக்கிறேன். The process of linking oneself with the supreme is called yoga. 6.3 தானே, which may be compared to a ladder. இது வந்து யோக ரூட, நம்ம அந்த லேடர் பார்த்தோம்.
ladder for attaining the topmost spiritual realization. முதல்ல என்னது கர்ம யோகான்னு பார்த்தோம். அது எப்படி பக்தியோட கர்மம் தான் பண்ணோம், நமக்கு வேண்டி இல்லாம பகவானை நினைத்து பண்ணோம் அப்படின்னு. அப்புறம் என்ன வந்தது ஞான யோகா. ஞான யோகா எப்படி பக்தியோட பண்ணோம். பக்தி யோகா எப்படி பக்தி கடைசி இலக்கு என்னது பக்தி பகவான் அடையிறதுதான் இந்த லேடர். இதுதான் வந்து யோகா லேடர் அப்படின்னு சொன்னோம். So compared to a ladder for attaining the topmost spiritual realization, this ladder begins from the lowest material condition. இந்த மெட்டீரியல் கண்டிஷன் தான். ஏன்னா புலன்களை எல்லாம் இழுக்கும் நம்மள. புலன் அது சாப்பிடணும் தோணும், இதை பார்க்கணும் தோணும், இது கேட்கணும் தோணும், எல்லாம் நமக்கு வந்து பகவானை தவிர பாக்கி எல்லாத்தையும் நமக்கு அனுபவிக்கிறதுக்கு தோணும். ஆனா அதெல்லாம் விடுபட்டு தான் இங்க போக முடியும் நமக்கு. So this ladder begins from the lowest material condition. நம்மளாம் இப்ப மெட்டீரியல் கண்டிஷனா தான் இருக்கும் of the living entity and rises up to perfect self-realization in pure spiritual life. இதுதான் கொடுத்திருக்கு இதுல. பட் இது எனக்கு இது என்ன கொடுத்திருக்கு புரியல இந்த தமிழ் உள்ளது. ஏன்னா நான் கூகுள் டிரான்ஸ்லேஷன் பண்ணி போட்டுட்டேன். எஸ், இதுதான் வந்து ஸ்டெப் 1 4 வரைக்கும் போட்டோம். ஸ்டெப் 0ல இருக்கோம் நம்ம. இப்போ இதுல என்னது ஃப்ளூட்டிவ் ஒர்க். என்ன பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும் அந்த மாதிரி எதிர்பார்ப்புலதான் இன்னும் இருக்கும். எல்லாம் ஃபுல்லா விடுபடல. நம்ம இன்னும் கர்ம காண்டால தான் இருக்கும். நம்ம இதெல்லாம் கர்ம யோகாக்கு மாறணும். கர்ம யோகான்னு என்ன காரியம் பண்ணாலும் பகவானை நினைத்து பண்ணும்போது யோகா அந்த வேர்டு வந்துடும். கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா அப்படிங்கிறோம். ஆனா நம்ம இருக்கிறது இப்ப இந்த லெவல்ல இருக்கோம். வேலைக்கு போறோம், டெஃபினட்டா ஒரு சம்பளம் வேணும்னு எதிர்பார்த்து தான் போறோம். இல்ல அவன் எது கொடுக்குறானோ கொடுக்கட்டும், சம்பளம் போட்டா போடட்டும், இல்லன்னா பரவாயில்லன்னு யாரு வேலைக்கு போவா இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் நம்ம அந்த நிலைமையில இல்லையே. பௌதிக உலகத்துல கண்டிப்பா நம்ம கர்ம காண்டால தான் இருக்கும். ஆனா படிப்படியா அந்த இது பௌதிகத்தோட நிறுத்தி, ஆனா ஆன்மீகத்துல நம்ம வந்து கர்ம யோகா பண்ணிட்டு போறோம். ஃப்ரூட்டிவ் ஒர்க் நம்ம எல்லாம் பர்ஃபார்மிங் ரிச்சுவல்ஸ் ஃபார் எலிவேஷன் டு ஹெவன்லி பிளானட்ஸ். இப்போ ரிச்சுவல் எல்லாம் பண்றோம் நம்ம. இப்போ ஜப்பான்ல நம்ம இப்ப பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இல்லாட்டாலும் வீட்டுல ஒரு கணபதி ஹோமம், இப்போ நம்ம ஒரு பர்த்டே இருந்ததுன்னா வந்து ஆயுஷ் ஹோமம் அப்படி பண்ணுவாங்க. என்னது ஆயு விருத்தி ஆகும், இன்னும் நல்லா இருக்கலாம், நல்ல நோய் நொடி இல்லாம வாழணும் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு ஃப்ளூட்டிவ் ஆக்ஷன் தானே. நம்ம எதுவும் எதிர்பார்த்து தான் அதெல்லாம் பண்றோம் நம்ம. பட் என்ன அது பண்ணினா தப்பு கிடையாது. அந்த மாதிரி ரிச்சுவல் பண்ணும்போது ஹெவன்லி பிளானட்ஸ் போகும். ரெகுலேட்டட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இன் அக்கார்டிங்ஸ் வித் ஸ்கிரிப்சர். ஸ்கிரிப்சர்ல இருக்கிற போலியும் சென்ஸ் கிராட்டிஃபையும் பண்றோம். அப்படின்னா என்னது புலன்களை எல்லாம் ஃபுல்லா அடக்கிக்கணும் அப்படி சொல்ல. புலன்களையும் நம்ம வந்து பேணி காக்குறோம். அது வேணும், இதுதான் புத்திரகாமியஸ்ரீ யாகம் ராமரோட காலத்திலே இருந்திருக்கேன். ஏன்னா பிள்ளைகள் வேணும். அப்ப அந்த ஒரு யாகம் பண்ணதான் செஞ்சாங்க. அப்ப புத்திரர்கள் கிடைத்தார்கள். அஸ்வமேத யாகம் நம்ம இப்போ நம்ம இதுலயும் அதெல்லாம் அஸ்வமேதெல்லாம் அந்த காலத்துல பண்ணியிருந்தாங்க. இப்ப நம்ம எல்லாம் இருக்கே சுதர்சன ஹோமம், அப்புறம் என்னது நவக்கிரக ஹோமம், கணபதி ஹோமம் எல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்ப இது பண்ணினா நமக்கு ஏதோ பொருள் கிடைக்கும், நமக்கு ஏதோ ஒரு விருத்தி ஆகும் அப்படின்னு நினைச்சா அதுதான் ஸ்டெப் 0. ஆனா பண்ணாம இருக்கணுமா? பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும். அதுல என்ன ஆரம்பம் ஆகும் ஸ்டெப் 0. அப்புறம் ஸ்டெப் 1 என்னது ரினவுன்சிங் த ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒன்ஸ் லேபர். பண்றோம் சரி, ஆனா எதிர்பார்த்துன்னு பண்ணணும் பண்றோம். கிடைக்குமா? அது பகவானோட டிபார்ட்மெண்ட். கொடுக்கணும்னா கொடுக்கட்டும். அப்ப நம்ம என்ன நிலையில உயர்ந்துடுறோம்? கர்ம யோகா, கர்ம காண்டால இருந்து கர்ம யோகா. அப்ப என்ன அர்த்தம்? நிஷ்காம கர்மம். அதுதான் கர்ம யோகான்னு நிஷ்காம. பகவானை நினைத்து பண்றோம். அவர் கொடுக்கணும்னா கொடுப்பார். நமக்கு யோகம் இருந்தா கிடைக்கும். இல்லாட்டா நம்ம டியூட்டி இது பண்றது பண்ணிட்டே இருக்கணும். எப்ப பகவான் கொடுக்கணும் சொல்றது கொடுப்பார். அந்த மாதிரி அந்த லெவலுக்கு நம்ம வந்து மேல போயிடுறோம். ஸ்டெப் 2 என்னது ரினவுன்சிங் ஃப்ரூட்ஸ். இது ஆல்ரெடி ரினவுன்சிங் ஃப்ரூட் கொடுத்துருக்கு. பிளஸ் என்னது ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் அபவுட் பிரம்மன், ஆஸ்டரிட்டி. அப்புறம் என்னது பிரம்மனை பத்தி உள்ள ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு அந்த இதெல்லாம் நம்ம படிச்சோம். என்னது சாங்கியா பிலாசபி அபவுட் காட். என்னது அது வந்து பக்தி இல்லாம பண்றாங்களே அதெல்லாமும் துறக்கணும். அதை தொடர்ந்து அண்ட் ஆஸ்டரிட்டி. நல்ல இது காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும், அது பண்ணணும். இல்ல அவங்க ஒரு இதா இருக்காங்களே தபஸ் மாதிரி நினைச்சு வராங்களே அந்த மாதிரி ஆஸ்டரிட்டி. இது என்ன இப்போ அதுல எங்க உயர்றோம் நம்ம? கர்ம யோகால இருந்து ஞான யோகா. ஞானத்தால படிச்சு நம்ம கொஞ்சம் உயர்ந்தோம். அதுக்கப்புறம் 3வது ஸ்டெப் என்ன வருது? ரினவுன்சிங் ஃப்ரூட்ஸ். ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து பார்த்துருக்கோம். செகண்ட்லயும் அதான் போட்டுருக்கு. தேர்ட்லயும் அதான் நாலேஜ் கெயின் பண்றோம். இப்ப பகவத்கீதா கிளாஸ் எல்லாம் படிக்கிறது அதெல்லாம். கண்ட்ரோல் ஆஃப் மைண்ட் அண்ட் சென்சஸ் பை த 8-fold path. அதான் அஷ்டாங்க யோகா பயிற்சி பண்ணுவோம். அப்புறம் மெடிடேஷன் ஆன் பரமாத்மா. மெடிடேஷன் என்னது? சும்மா உட்காந்து மெடிடேட் எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ஜப்பா பண்ணி அந்த மாதிரி பண்ணும் போதே எங்கேயோ அலப்பாயிருது மனசு. அப்புறம் ஒண்ணுமே பண்ணாம உட்காந்துன்னு பகவான் நினைக்கிறேன்னா ஒரு செகண்டுக்கு இருக்கும். அப்புறம் 10 செகண்ட் வேற எங்கேயோ சுத்தி இருக்கும், திரும்பி இழுத்து பிடிக்கும். அப்ப நம்ம ஜப்பா பண்ணதான் அது கண்ட்ரோல் போகும். சோ அதனாலதான் ஜப்பா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. மெடிடேஷன் ஆன் பரமாத்மா. பகவானை நினைத்து நம்ம மெடிடேட் பண்றது த்ரூ ஜப்பா. ஜப்பா பண்ணும்போது அங்க இங்க பார்க்காம அழகா பகவான் நினைத்து பண்ணலாம். அப்புறம் சூப்பர் சோல். அதாவது பரமாத்மா சூப்பர் சோல் விச் இஸ் வித்தின் அவர் ஹார்ட். இதுதான் அஷ்டாங்க யோக முறை.
அதுக்கு மேல என்னது பக்தி யோகா, லவ்விங் டிவோஷனல் சர்வீஸ் டு தி சுப்ரீம் லார்ட் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா. பகவானை நினைத்து தான். அப்ப நம்ம இஸ்கான்ல என்ன இருக்குன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே பக்தி யோகா தான். பக்தி யோகா இப்போ ஸ்டார்டிங்ல என்ன சொல்லிருக்கோம், இப்ப நம்மளாம் லெவல் 2ல இருக்கோம், கரெக்ட். லெவல் 1ல இதெல்லாம் சொல்லியிருக்கோம், ஜப்பா பண்ணுங்க இதெல்லாம் சொல்லியிருக்கணும். ஓகே, சொல்லாம விட்டு நிறைய பேர் விட்டே போயிருப்பா. ஆஹா, இங்க வந்துட்டு நம்ம ஜப்பால மன சொல்றாளே, என்ன புரியாதவள். 18 days கோர்ஸ்ல இப்ப நாங்க பகவத்கீதா படிக்கணும்னு வந்த இடத்துல நீங்க என்ன ஜப்பா பண்ணு அதை பண்ணு டீ காஃபி எல்லாம் பிடிக்காது சொன்னா அவ ஏத்துக்க மாட்டான். நோபடி இஸ் ப்ரிப்பேர்ட் ஃபார் தட். இப்ப கூட யாரும் சொன்னா இல்லையா, பகவத்கீதா படிச்சு என்ன பகவத்கீதா படிக்கிறது ஆர்வத்தை ஐஸ்வர்யா மாதாஜி தான் சொன்னாங்க. அந்த மாதிரி எண்ணத்தோடதான் எல்லாரும் வருவாங்க. ஆஹா, ஸ்லோகா படிக்கலாம், அது பண்ணலான்னு. அப்புறம் ஆர்வம் வருது. ஆஹா, கொஞ்சம் ஜப்பம் பண்ணலாமே, கொஞ்சம் சீக்கிரம் இருந்துக்கலாமே, இந்த மங்களாரத்தி பார்க்கலாமே. அப்புறம் என்ன ஆயிடும், அதான் எதுவுமே பழக்கம் நமக்கு. அது விட்டுதான் ஒரு நாளைக்கு எழுந்துக்கலன்னா மிஸ் பண்ணிட்டேனே, அந்த மாதிரி ஒரு வருத்தம் வந்துடும். நல்லது பண்றோம், அதுல வருத்தம் வந்தா பரவாயில்ல, அடுத்த நாளைக்கு கண்டிப்பா என்னன்னு பார்க்கணும் தோணும். சோ இதுதான் வளர்ச்சி. இது ஏணி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா யோகா ரூட அப்படின்னு. யோகா ருருக்ஷு, யோகா ரூட, அந்த மாதிரி 2 வேர்ட்ஸ் வரும். எஸ், நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம், ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட். இது நான் எடுத்துருக்கோம் எல்லாம் டிக்கெட்டுன்னு வருது. எஸ், 6.4 ஜெயந்தி மாதாஜி படிச்சாச்சு. கமலாவாணி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதா இஹி நேந்திரியார்த்தேஷு நர்கமஸ்வனுஜ்சேதே சர்வ சங்கல்ப சந்நியாசி யோகரூடஸ் ததோச்சத்யதே. யோகாரூட, அதை நாம் யோகாரூடான்னு எனப்படுகிறது. என்னப்படுகிறது, ஒரு நபர் அனைத்து ஜட ஆசைகளையும் துறந்து புலன் திருப்திக்காக செயல்படாமலும் பலன் தரும் செயல்களில் ஈடுபடாமலும் இருக்கும் பொழுது யோகத்தில் உயர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. யோகாரூட அது உச்சியத்தே, அந்த மாதிரி அந்நிலையில அவன் இருக்கான். யோகா ரூடா நிலையில இருக்கான் அப்படின்னு. அடுத்தது யார் மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி படி. ராஜேஸ்வரி மாதாஜி. தோவரேன் தோவரேன். உத்தரேத் ஆத்மாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துர் ஆத்மைவ ரிபுர் ஆத்மனக. ஒருவன் தன் மனதின் உதவியால் தன்னை விடுவித்துக் கொள்ள. நான் படிக்கிறேன், எப்படி எக்ஸ்பிளைன் தானே பண்ணுவேன். இப்ப ரிவைஸ் தானே பண்ணிருக்கேன். ஒருவன் தன் மனதின் உதவியால் தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும், தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடாது. இப்ப நம்ம அதான் பேசிட்டு இருந்தோம். மனசை நம்ம இல்ல இன்னையில இருந்து 3 பேர் இன்னைக்கு சொன்னா, இன்னையில நான் 16 பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். 2 பேர் அப்படி சொன்னா, செல்வம் பிரபுஜி இன்னையில இருந்து நான் ஜப்பாவே பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். மாதாஜி எஸ் ஃபவுண்ட் அ வே அவுட். எப்படி காலையில இருந்து வேறவங்க அட்டென்ட் பண்றேன், சரி அதுக்கும் ஒரு வழி இருக்கு என்கிட்ட, எப்படி அட்டென்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எஸ் ஜாட்டட் டவுன். அப்ப அந்த மாதிரி இப்ப மனசுல இருந்தா அந்த இது நமக்கு வருது. மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஒரு என்னது டியூன் பண்ணிட்டோம் மனசை, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு. சோ ஒருவன் தன் மனதின் உதவியால் தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும், தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே நிபந்தனைக்குட்பட்ட ஆத்மாவின் நண்பன், அவனுடைய எதிரியும் கூட. இப்போ மனசை நம்ம எப்படி ட்ரெயின் பண்றோமோ அது போல இருக்கும். இல்ல என்னால முடியாத நினைச்சா முடியவே முடியாதுதான். இப்ப நீங்கெல்லாம் 3 பேரும் அந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு ஐ வாஸ் திங்கிங் ஆஃப் திஸ் தான். இந்த இதுதான் எனக்கு நினைவு வருது. என்னது, மனசு நம்மளோட நண்பனும் சரி எதிரியும் சரி. அப்ப நம்ம எப்படி ட்ரெயின் பண்ணோம், நண்பனா இருக்கதான் ட்ரெயின் பண்ணணும். நம்ம சொல்றது மனசு கேட்கணும், அந்த லெவல்ல நம்ம வச்சுக்கணும். அப்ப 16 ரவுண்ட் என்ன எல்லாமே நம்மளால முடியும். அடுத்தது புஷ்பா மாதாஜி படிங்க. பந்தூர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய யோனிஸ்மை ஆத்மனாஜிதஹ ஆத்மனஸ்து சத்ருத்வே வர்த்திதாத்மைவ சத்ருவத். இன்னைக்கு படிச்சோமே மாதாஜி, இன்னைக்கு இருந்ததே. ஆமா. அவ மனதை வென்றவனுக்கு மனதை சிறந்த நண்பர், ஆனால் அதை செய்ய தவறியவனுக்கு அவனது மனமே மிகப்பெரிய எதிரியாக இருக்கு. அதான் இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம். இப்ப மனசை பத்தியே 2-3 இது வந்துட்டே இருக்க முடியும். சோ நம்ம எப்பவுமே நம்ம சொல்லி மனசு கேட்கணும், அந்த லெவல்ல தான் நம்ம வச்சுக்கணும். then it will become our friend. yes 6.7 படிங்க மாதாஜி. யாரு? சாந்தி மாதாஜி தான். சாந்தி மாதாஜி இருக்கலா? போன் வந்துட்டா. சாஸ்வதா மாதாஜி நீங்க இருக்கலா? இருக்கேங்க மாதாஜி. படிங்க. அம்மா என்ன பிஸியா இருக்காங்க? கீழ இருக்காங்க மாதாஜி, தெரியல மாதாஜி எனக்கு. ஜிதாத்மனஹ பரசானந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதஹ சீதோஷ்ண
सुख दुःखकेषु तथा मनापमानयोः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். மனதை வென்ற ஒருவருக்கு அவர் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா என்ன ஒரு நிமிஷம். மனதை வென்ற ஒருவருக்கு அவர் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா ஏற்கனவே அடைந்து விட்டார். பரமாத்மாவை வரணும். ஏற்கனவே அடைந்து விட்டார். அத்தகைய மனிதனுக்கு மகிழ்ச்சி மற்றும் துன்பம், வெப்பம் மற்றும் குளிர், மானம் மற்றும் அவமானம் அனைத்தும் ஒன்றுதான். சோ மனசை கண்ட்ரோல் பண்ணினவருக்கு என்ன இருக்கும்? எல்லாமே டசன்ட் மேட்டர் ஃபார் ஹிம். எல்லாம் அப்படி துச்சமா நினைப்போம். ஆனா மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது அது நடக்கும். ஏன்னா அவன் வந்து என்னது பரமாத்மாவை அடைந்த நிலை அவன் வந்துடும். 6.8. யாரு நெக்ஸ்ட்? சாந்தி மாதாஜி வந்தா படிக்கட்டும். அது வரைக்கும் சத்யபாமா மாதாஜி படிச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஞான விஞ்ஞான ரூபாத்மா கூட ஸ்தோ விஜிதேந்திரிய யுக்த உच्यते योगी सम லோஷ்டாஸ்ம காஞ்சக. ஹரே கிருஷ்ணா. ஒரு நபர் சுய உணர்தலின் நிலை நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் பெற்ற அறிவு மற்றும் உணர்திறன் மூலம் முழுமையாக திருப்தி அடையும் போது அவர் ஒரு யோகி அல்லது ஆன்மீகவாதி என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஆழ்நிலையில் அமைந்து தன்னடக்கம் கொண்டவர். கூழாங்கற்களாக இருந்தாலும் சரி, கற்களாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் ஒரு மாதிரியாக பார்க்கிறார். அவருக்கு வந்து எல்லாமே சமத்துவத்துல பார்த்துட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு சுய தான் யாரு அந்த மாதிரி தெரிஞ்சு நல்ல மனசையும் கண்ட்ரோல் பண்ணி சுய உணர்தலில் அந்த மாதிரி நிலை நிறுத்த இருக்கிறவனுக்கு எல்லாமே வந்து துச்சமா இருக்கும். எல்லாம் கூழாங்கற்களாக தான். நல்ல காசு இது கொடுத்தாலும் என்னது அதெல்லாம் கூழாங்கற்களாக இருந்தாலும் சரி, கற்களாக இருந்தாலும் சரி, இல்லை தங்கமாக இருந்தாலும் அனைத்தையும் ஒரு மாதிரியே பார்க்கிறான். அந்த நிலையில அவன் அடுத்தது படிங்க மாதாஜி. யார் நெக்ஸ்ட்? செல்வம் பிரபுஜி தான். செல்வம் பிரபுஜி இருக்கலா? மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. சுஹ்ருன் மித்ரயுதாசீன மத்யஸ்த தேஷ்ய பந்துஷு சாது ஸ்வாபீச்ச பாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கு? நேர்மையான நலம் விரும்பிகள், அன்பான பயனாளிகள், நடுநிலையாளர்கள். தமிழ்ல ரொம்பவே கஷ்டமாய் ரெண்டுத்துக்கும் நடுநிலையாளர் போட்டிருக்கு. இங்க என்ன கொடுத்திருக்கு? வெல் விஷர். A person is considered still further advanced. இன்னும் நல்ல நிலை பெற்று இருக்கான் அப்படின்னு யாரு சொல்ல முடியும்? When he regards honest well wishers, affectionate benefactors, the neutral mediators, the envious friends and enemies, the pious and the sinners, all with an equal mind. யாரெல்லாம் ஈக்குவலா பாக்குறான்? நாட் ஓன்லி சுக்க துக்க அது மாத்திரம் வந்து ஈக்குவலா பாக்கல. மனுஷா எப்படி ஆனஸ்ட் வெல்விஷர் இருப்பாங்க. சரி ஓகே நான் எனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஓகே அதுக்குன்னு அவங்களை ரொம்ப கொண்டாடவும் வேணும். நல்ல அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க. யாரு? அம்மா அப்பா தான். அம்மா அப்பா தம்பி தங்கச்சி அவங்களாம் அவங்களும் ஓகே சரி அவங்களையும் ரொம்ப எல்லாம் கொண்டாட மாட்டாங்க. இந்த நியூட்ரலா இருப்போம். நியூட்ரல் மீடியேட்டர், தி என்வியஸ். யாரு பொறாமை கொண்டிருக்காலும் அவனையும் வந்து இது எனிமியா வந்து என்னது அவளை எதிர்க்க மாட்டான். ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எனிமியா இருக்கட்டும், எல்லாம் சமபாவத்துல அவன் பார்ப்போம். இம்பயஸ் சின்னர்ஸ், யாரு நல்ல ஆத்மா, யாரு துராத்மா, யாரு பாவம் பண்றவங்க, அவங்களையும் வந்து கண்டுக்க மாட்டான். எல்லாரையும் வந்து சேமா, ஆல் வித் அன் ஈக்குவல் மைண்ட். அவங்க வந்து அந்த மாதிரி நண்பர்கள் மற்றும் எதிரிகள், பக்தியுள்ளவர்கள் மற்றும் பாவிகள் அனைவரையும் சமமான மனதுடன் கருதும் போது ஒரு நபர் இன்னும் மேம்பட்டவராக கருதப்படுகிறார். அவளை கூட அவங்க ஈக்குவலா நினைவு. இது அம்பரீஷ மகாராஜா ஸ்டோரி தான். எஸ். சோ 6 எனிமீஸ் ஆஃப் த மைண்ட் என்னது? மதம், காமம், இங்க எப்படி இருக்கு? காமம், குரோதம், லோபம், மதம், மோகம், மாத்சரியம். அப்ப இதுல இருந்து இங்கிலீஷ்ல கொடுத்திருக்கு லஸ்ட். ஃபர்ஸ்ட் இந்த ஆசை பேராசை ஆயிடுமே. நாட் ஒன்லி ஆசை, பேராசை, கோபம். அந்த பேராசை வந்து இருக்கும். எனக்கு அடைந்தே தீரணும், அடைந்தே ரொம்ப ஆசை இருக்கும். ரொம்ப ஆசை அதிகமாகி போனோம்னு கிடைக்கலன்னா என்ன ஆகும்? கோபம். அந்த கோபத்துல என்ன ஆகும்? வேற யாருக்கோ கிடைச்சதுனாக்கா கிரீடு பத்தி அவனுக்கு மாத்திரம் இருக்கு, எனக்கு ஏன் வரல, அந்த மாதிரி கோபம். அந்த ஒரு பொறாமை, எரிச்சல்,
அப்புறம் என்ன மதம், அதனால பைத்தியக்காரத்தனமா அவன் பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பான். அப்புறம் இல்யூஷன், அவனுக்கு என்ன நடக்கிறதுனே தெரியாது. வாயில வந்த வார்த்தையில தான் போகும்போது சொல்லுவாங்க இல்லையா, போகும்போது வாயை அடக்கிக்கணும், ஜாஸ்தி வாய் வார்த்தையை ஒண்ணும் விடக்கூடாது. ஏன்னா கோவத்துல மனுஷன் என்ன பேசுறானே தெரியாது. அப்ப வாயை கட்டுப்படுத்திக்கணும். அப்புறம் மாத்சரியம், என்வி, இன்னொருத்தால கொண்டு பொறாமப்படணும். இதுவும் அதே தான், கிரீடு தான். கிரீட் அண்ட் என்வில என்ன ஹார்ட்லி எனி டிஃபரன்ஸ். சோ அந்த இதுல நம்ம வந்து கொண்டு போயிடும். அதனால லஸ்ட் எங்க இருக்கணும், பகவான் பேர் இடத்துல இருக்கலாம். ஸ்கிரிப்சுரல் ஸ்டடீஸ்ல லஸ்ட் இருக்கலாம், அதுல கோவம் எல்லாம் வராது. இன்னும் படிக்கணும் தான். அப்புறம் அஷ்டாங்க யோகம்னா என்ன போட்டிருக்கு, யமா எக்ஸ்டர்னல் டிசிப்ளின் பார்த்தோம் நம்ம. இதெல்லாம் ஒரு நல்லா டீட்டெயில பார்த்தாச்சு. இருந்தாலும் இதுல போட்டிருக்கு, நம்ம வந்து படிக்கலாம். அஷ்டாங்க யோகம்னா என்னது, 8 லிம்ப் கனெக்ஷன், 8 அங்கங்கள் இணைப்பு. அங்கங்கள்னா பாடி பார்ட்ஸ் அந்த மாதிரி கிடையாது, பாக்கி உள்ளது. யமா நியம, யமானா என்னது, புறம் டிசிப்ளினா இருக்காங்க. அதுல டீட்டெயிலா நம்ம பார்த்துட்டோம். நியமா, அப்புறம் ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி. இது வந்து எக்ஸ்டர்னல் டிசிப்ளின். இன்டர்னல், மனதுக்குள் ஒன்றும் இது பண்ணாம யாரையும் துரோகிக்காம அந்த மாதிரி இருக்கிறது. ஆசனா, போஸ்டர், நல்ல இரெக்டா உட்காரணும். எப்பவுமே உட்காரும் போது முதுகெலும்பு வளைஞ்செல்லாம் உட்காரவே கூடாது. எப்ப மெடிடேஷன் சீட்னா என்ன அர்த்தம், பத்மாசன் சொல்றாங்க. பத்மாசன்லாம் உட்கார முடியுமா பண்ணலாம். ஒரு வயசுக்கு அப்புறம்னா அரை பத்மாசன் வேணா உட்கார்ந்து பழகலாம். பிராணாயாமம், ஈவன் பிரெத் கண்ட்ரோல் ஹஸ் டு பி கண்ட்ரோல்டா இருந்ததுன்னா என்னது, சூரிய நாடி சந்திர நாடி. சோ அதெல்லாம் வந்து பிராக்டிஸ் பண்ணலாம். அப்புறம் விட்ரால் ஆஃப் சென்சஸ், முள்ள கண் புலன், ஆது புலன், எல்லா புலன்களையும் அடக்கி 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 அதை விட்ரா பண்ணிக்கும். அப்புறம் தாரணா, அப்ப என்னாகும், டோட்டல் கான்சன்ட்ரேஷன். அது அந்த கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது மெடிடேட்டிவ் அப்சார்ப்ஷன், அதுலயே நம்ம என்ன ஐக்கியமாயிடும், நமக்கே தெரியாது கான்சென்ட்ரேட் பண்றோன்னே தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி அதுலயே தான் இருப்போம் நம்ம. லாஸ்ட்ல சமாதி, உயிரோடு இருக்கான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு தியானத்திலும் உச்சநிலை சமாதி, யூனியன், இன்டெகிரேஷன் வித் லார்ட். எஸ் 6.10 யார் மாதா, திரும்பி இதுதான் ஐஸ்வர்யா மாதாஜி. हरे कृष्ण माताजी। योगी उच्चित सततम आत्मानं रहसि सिद्धतः एकाग्रीयद सिद्धात्मा ஒரு ஆழ்நிலைவாதி எப்பொழுதும் தனது உடல், மனம் மற்றும் சுயத்தை பரமாத்மாவுடன் உறவில் ஈடுபடுத்த வேண்டும். அவர் தனிமையில் தமிழ்ல தான் வரும், தனிமையில் வாழ வேண்டும் மற்றும் எப்போதும் கவனமாக தனது மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அவர் ஆசைகள் மற்றும் உடைமை உணர்வுகளிலிருந்து விடுபட வேண்டும். என்னுடைய பொசஷன் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. யார் இந்த மாதிரி மெடிடேட்டிவ் அப்சர்ப்ஷன் இருக்கணும், தன்னோட ஒண்ணுமே இல்லை, எல்லாமே பகவானோட தான். நம்ம இருக்கிற இடமும் சரி, உயிர் வாழறதும் சரி, காத்தும் என்ன பகவானோட காத்தை தான், நம்ம பகவான் கொடுத்த ஃப்ரீ காத்தை நம்ம சுவாசிக்கிறோம். அப்படி பார்த்தா நம்ம எவ்வளவு பெரிய கடனாளி. பகவானுக்கு அவ்வளவு பகவானோட திங்ஸ் தான் நம்ம யூஸ் பண்றோம். அப்ப இவன் இந்த மாதிரி உள்ளவன் என்னது, தன்னுடையதுன்னு ஒண்ணுமே இருக்காதான். எல்லா உடமையும் வந்து அந்த உணர்வுகளை அவன் வந்து விடுபட்டுடும். எல்லாம் பகவானுடையதுதான் அவங்க. எஸ் 11 and 12 ஜானி மாதாஜி படிச்சிடும். हरे कृष्णा माताजी। सुषौ तेषे प्रतिष्ठाभ्य स्थिरम् आसनमात्मनः नात्य उच्छ्रितं नादिनीचं शैलाजिनकुशोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यतचेतेन्द्रियक्रियः उपविश्यासने युज्यात् योगम् आत्मविशुद्ध्यते दये। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। யோகா பயிற்சி செய்ய ஒருவர் ஒதுக்குப்புறமான இடத்தில் சென்று தரையில் குஷா புல்லை போட்டு அதன் மேல் மான் தோல் மற்றும் பெண்மையான துணியால் மூட வேண்டும். இருக்கை மிகவும் உயரமாகவோ, நாத்தி உச்சி போட்டிருக்கலையே, நாத்தி உச்ரித்தம், நாத்தி நீச்சம். நாத்தினா இல்லை, என்னது இல்லை, ரொம்ப மேலேயும் இருக்கக்கூடாது, நீச்ச கீழியாவும் இருக்கக்கூடாது, மிக உயரமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கக்கூடாது, மற்றும் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். யோகி அதன் மீது மிகவும் உறுதியாக அமர்ந்து தனது மனம், புலன்கள் மற்றும் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி மனதை ஒரு புள்ளியில் நிலைநிறுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்த யோகா பயிற்சி செய்ய வேண்டும். இந்த மாதிரி இந்த 2 புருவத்துக்கு நடுவுல கான்சன்ட்ரேஷன், கண் விழி அங்க வச்சுக்கிட்டு, ஏன்னா கண்ணு ஃபுல்லா மூடவும் கூடாது, என்ன தூங்கிடுவோம். ரொம்ப ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாக்கா எல்லா புலன்கள்லாம் ஏதோ ஒன்று பறக்கும், ஏதோ போகும், அதெல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆகும். சோ அந்த மாதிரி இல்லாம இங்க கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த மாதிரி இருக்கணும். எவ்வளவு கஷ்டம்னு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றா. அதை விட ஜபா பண்றது எவ்வளவு ஈஸின்னு கடைசியில வரும். பகவான் நினைக்கிறது ரொம்ப ஈஸி. எஸ்
ஜெயந்தி மாதாஜி படிச்சுங்க. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. Samam kaya sirogrivam tarayan alasam sthiraga sampresha nasikakram svam tishashanavalokayan prashantatma vikadabir brahmachari virade siddhidaha mana samyamya machito yukta asidamatparaga. Hare Krishna Mataji. ஒருவர் தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேர்கோட்டில் நிமிர்ந்து பிடித்து மூக்கின் நுனியில் சீராக பார்க்க வேண்டும். இப்ப இங்க மூக்கு நுனியில் இதுக்கு முன்னாடி வந்து இது புருவத்தின் மத்தியிலன்னு போட்டிருந்தது. ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஓகே, நுனியில் சீராக பார்க்க வேண்டும். எனவே அசையாத அடக்கமான மனதுடன் பயமற்ற உடல் உறவு வாழ்வில் இருந்து முற்றிலும் விடுபட்டு ஒருவன் என்னை இதயத்தில் தியானித்து என்னை வாழ்க்கையின் இறுதி இலக்காக ஆக்க வேண்டும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணி மனசால எப்படி இருக்கணும்? மனசை வந்து பகவானோட நினைப்புல அந்த மாதிரி இருந்து என்னை வாழ்க்கையின் இறுதி இலக்காக வைத்து அவன் வாழணும். அந்த மாதிரி இருக்கணும். வந்து இந்த யோகா பயிற்சியில மேம்பட்டு அவங்க போகணும் அப்படின்னா ரொம்ப ஹார்ட் தான். அடுத்தது கமலாவணி மாதாஜி படிச்சு. Hare Krishna Mataji. ஏவம் सदात्मानं योगी नियतमानस शान्तिं निर्वाण परमां मत्सं सताम् अधिगच्छति. இவ்வாறு உடல், மனம் மற்றும் செயற்பாடுகளின் மீது நிலையான கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதன் மூலம் அவரது மனதை ஒழுங்குபடுத்திய மாய ஆழ்நிலைவாதி பொருள் இருப்பை நிறுத்துவதன் மூலம் கடவுளின் ராஜ்யத்தை அல்லது கிருஷ்ணனின் இருப்பிடத்தை அடைகிறார். எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணினா என்ன, கடைசியில அங்கதான் கிருஷ்ணரோட இலக்கு என்னது? கிருஷ்ணரோட உலகம். அங்க அடையறதுக்கு கண்டிப்பா அடைவோம். அடைகிறார்னே போட்டுட்டா, சான்ஸ் இருக்குன்னு கூட கிடையாது. அல்லது கிருஷ்ண இருப்பிடத்தை அடைகிறார். அவன் அங்க வந்து பொருள் இருப்பை எல்லாம் நிறுத்தி அப்ப கண்டிப்பா அவன் வந்து இதுல போயிடுவான், பகவானோட உலகத்துக்கு போயிடுவான். எஸ், 6.16. யார் மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. நீங்களே அடுத்தடுத்து நீங்களே பார்த்து படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. நாத்யஸ் நனதஸ்து யோகோ அஸ்தி நசைகாந்தம் அனஸ்னதக நசாதி ஸ்வப்னசீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுனக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓ அர்ஜுனா, ஒருவர் அதிகமாக சாப்பிட்டாலோ அல்லது குறைவாக சாப்பிட்டாலோ, அதிகமாக தூங்கினாலோ அல்லது போதுமான அளவு உறங்காமல் இருந்தாலோ ஒருவர் யோகியாக மாற வாய்ப்பே இல்லை. அதுல நமக்கு என்ன படிக்கணும்? எவ்வளவு நம்ம ஏஜுக்கு தகுந்தா போல. யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாம் நீங்க 4 hours தூங்கணும், அவளுக்கு நிறைய தூக்கம் வரும். சின்னவாள்லாம் நல்லா தூங்கட்டும், 6 hours 7 hours தூங்கட்டும். ஆனா ஒரு மாதிரி 60+ இருக்கிறவங்க எல்லாம் 4 hours 4.5 hours மேக்ஸிமம் 5 hours. அது மாதிரி தூக்கமே வராது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அந்த மாதிரி இருக்கும்போது என்னன்னாக்கா யூ கேன் டூ லாட் ஆஃப் பகவான் பண்ணி நிறைய சேவை புரியலாம். ஸோ நிறைய சாப்பிடவும் கூடாது, அதுக்குன்னு ரொம்ப பட்னியா போட்டு அந்த மாதிரி பண்ணணும். இந்த உடம்பு பேணி காக்குறது எதுக்கு? பகவானுக்கு சேவை பண்றது. ஸோ அதுக்கு மாத்திரம் சாப்பிட்டு அதுக்கு மாத்திரம் தூங்கி நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணணும். எஸ், 6.17. புஷ்பா மாதாஜி படிங்க. புஷ்பா மாதாஜி இருக்கா? படிக்கிறேன். படிங்க. युक्ताहार विहारस्य युक्तश्रेष्ठस्य कर्मसु युक्त स्वप्नवबोधस्य योगो भवति दुःखः. हरे कृष्ण माताजी. உண்ணுதல், உறங்குதல், பொழுதுபோக்கு, வேலை செய்தல் போன்றவற்றில் கட்டுப்படுத்தப்பட்டவர் யோக முறையை கடைபிடிப்பதன் மூலம் அனைத்து பௌதிக துன்பங்களையும் தணிக்க முடியும். இது நானுதான் உட்கார்ந்து பண்ண இல்ல, நம்ம இதுல பௌதிக இது என்னது உண்ணுதல் எல்லாமே நம்ம வந்து நார்மல் லைஃப் ஸ்டைல் நம்ம லீட் பண்ணும்போது உண்ணுதல், உறங்குதல், பொழுதுபோக்கு எல்லாமே நம்ம பண்றோம். வேலை செய்தல் போன்றவற்றில் கட்டுப்படுத்தப்பட்டவர். நம்ம எல்லாம் கட்டுப்படுத்துவதா? ஆனா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதும் ஆனா யோக முறையை நம்ம கடைபிடிக்கும் போது என்ன ஆகும்? இது எல்லாமே பௌதிக துன்பங்கள். பௌதிகம்னா எல்லாம் துன்பம் நிறைந்த உலகம் தானே. இந்த பௌதிக வாழ்க்கையில என்னெல்லாம் துன்பம் அதெல்லாம் நமக்கு வந்து தணிக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமா அது கம்மியாகும், நல்லா தாக்கு பிடிக்க முடியும். மெயினா வந்து தாங்குற சக்தி கூட பகவானே சொல்றோம். இதெல்லாம் நமக்கு தாங்குற சக்தி கிடைத்துவிடும். 6.18. அடுத்தது யார் மாதாஜி? சாந்தி மாதாஜி வந்துட்டாளா? மாதாஜி கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு பேசிட்டு இருக்காங்க மாதாஜி. யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யை ஏவாவசிஷ்டதே நிஷ்ப்ருஹ சர்வ காமேப்யோ யுக்த இத்யை உச்யதே ததா. யோகி யோக பயிற்சியின் மூலம் தனது மன செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தி அனைத்து பௌதிக ஆசைகள்
ஆசைகள் அற்ற நிலையில் அவர் யோகத்தின் நன்கு நிலை பெற்றதாக கூறப்படுகிறது. எல்லாத்தையும் அடக்கி யோக பயிற்சினால் எல்லாமே அடக்கிறார். என்னது தனது மன செயல்பாடுகளையும் ஒழுங்குபடுத்தி அனைத்து பௌதிக ஆசைகளையும் அவர் வந்து நிலை ஆசைகளை அற்ற நிலையில் உனக்கு டெஃபினட்டா அது விட்டு போயிடுங்க. அந்த மாதிரி நிலையில வந்து அவன் வந்து யோகத்தை நல்ல நிலைக்கு போய்விட்டான். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? சத்யபாமா மாதாஜி. நீங்களே ஆர்டர் கண்டுபிடிச்சு நீங்க ஆரம்பிச்சிருவோம் மாதாஜி. அடுத்த ரவுண்ட்ல கிளிக் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதா யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மிருதா யோகினோ யதா சித்தஸ்ய யுஜ்ஜதோ யோகம் ஆத்மனக. காற்றில்லாத இடத்தில் விளக்கு அசையாது போல மனதை கட்டுப்படுத்தும் ஆழ்நிலைவாதி ஆழ்நிலை சுயத்தை பற்றிய தியானத்தில் எப்பொழுதும் நிலைத்திருப்பான். அவன் ஒண்ணுமே டிஸ்டர்ப் ஆகாது. ஒரு காற்றில்லாத இடத்துல ஒரு தீபம் எரியற போல இவனோட மனசு எப்படி இருக்கும்? அப்படியே ஸ்திரமா இருக்கும். அவன் வந்து ஒன்னும் சஞ்சலமே படாது. அவன் தியானத்தை ஆழ்ந்திருப்பான். சுயம் செல்ஃப் பத்தி அவன் நினைச்சிட்டு அவன் வந்து ஆழ்நிலையில இருப்பான், நிலைத்திருப்பான். எஸ். அடுத்தது யார் படிச்சால் இப்போ? செல்வம் பிரபுஜி. 3 இருக்கு. 3 யா இல்ல 4 20 21 22 23 அப்படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத்ரோ பரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மனம் பஷ்யன் ஆத்மனி துஷ்யதி சூகம் ஆத்யந்திகம் யத்தத் புத்திக்ராஹ்யம் ஆதித்யம் வேத்தி யந்திர நச்சைவாயம் ஸ்திதா சலதி தத்வத யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததஹ யஸ்மின் ஸ்திதிதோ நதுகேன குருணாபி விசால்யதே தம் வித்யா துகஷம் யோகம் யோகலட்சிதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. டிரான்ஸ் அப்படின்னா என்னது? நல்லா யோக நிலையில இதுதான் நம்ம 6.21 தான் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறேன். இது புரிஞ்சுடுத்துனா ஓகே, இல்லாட்டி நம்ம திரும்பி அது போலாம். சோ டிரான்ஸ் நிலையில அப்படின்னா என்னது? எல்லாம் மறந்து அவனோடய ஒரு இதுல இருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கிற ஆத்மா டிரான்ஸ் அல்லது சமாதி எனப்படும் பரிபூர்ண நிலையில் யோக பயிற்சியின் மூலம் ஒருவரின் மனம், பொருள், மன செயல்பாடுகளிலிருந்து முற்றிலும் கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த பரிபூர்ணமானது தூய்மையான மனத்தால் சுயத்தை பார்க்கும் திறனாலும் சுயத்தை ரசித்து மகிழ்ச்சி அடைவதிலும் ஒருவரின் திறமையால் வகைப்படுத்தப்படுகிறது. அவன் சும்மா உட்கார்ந்து அதனால என்ஜாய் பண்றான். அதனால இஸ் நாட் கமிங் பேக் டு நார்மல். இதுல அவன் அப்படியே சுயத்திலேயே இருக்கான். அதுலயே வந்து டிரான்ஸ் அப்படின்னா அந்த ஒரு நிலையில இருக்கான். அவனுக்கு என்ன வழியில நடக்கிறது தெரியாது. சுயத்தை பத்தி பரிபூர்ணம் அவனுக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்கு. அதை நல்லா என்ஜாய் பண்றான். பரிபூர்ணமானது தூய்மையானது மனத்தால் சுயத்தை பார்க்கும் திறனாலும் சுயத்தை ரசித்து மகிழ்ச்சி அடைவதிலும் அவன் வந்து திறமையால் வகைப்படுத்தப்படுகிறது. அந்த மகிழ்ச்சியான நிலையில் ஒருவன் எல்லையற்ற ஆழ்நிலை மகிழ்ச்சியில் நிலை பெற்று ஆழ்நிலை புலன்கள் மூலம் உணரப்படுகிறான். இவ்வாறு நிறுவப்பட்டால் ஒருவன் ஒருபோதும் சத்தியத்தை விட்டு விலகுவதில்லை. இதை பெற்ற பின் பெரிய ஆதாயம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். இது கூட அவனுக்கு வந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்டா தோணாது. நத்திங், திஸ் இஸ் வாட் நார்மல் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அமைந்திருப்பதால் மிகுந்த சிரமத்தின் மத்தியிலும் ஒருவர் அசைவதில்லை. இது உண்மையில் பொருள் தொடர்பு மூலம் எழும் அனைத்து துன்பங்களிலிருந்தும் உண்மையான விடுதலை. கை கால் எல்லாம் அந்த மாதிரி வலிச்சா கூட அவன் வந்து அதுல இருந்து விடுபட்டு ஒரு நல்ல ஒரு இதுல உட்கார்ந்து இருப்பான். இதுதான் ஆக்சுவலி உண்மையான பொருள் தொடர்பு மூலம் எழும் அனைத்து துன்பங்களிலிருந்தும் உண்மையான விடுதலை. அந்த ஒரு நிலைக்கு நம்ம போறோம். ஓகே. 6.24. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நீங்களே சநிச்சயேன யோக்தவ்யோ யோகோ அனிர்விண்ண சேதசா சங்கல்ப பிரபவான் காமாம் த்யக்த்வா சர்வான் அசஷ்சதஹ மனசைவேந்திரிய கிராமம் விநியம்ய சமந்ததஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் யோக பயிற்சி தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். பாதையிலிருந்து விலகாமல் இருக்க வேண்டும். ஒருவன் விதிவிலக்கின்றி மன ஊக்கத்தால் பிறக்கும் அனைத்து பௌதிக ஆசைகளையும் கைவிட்டு மனத்தால் எல்லா பக்கங்களிலும் உள்ள அனைத்து புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டும்.
என்னது நல்ல யோகால இருக்குன்னா இதெல்லாம் படுத்த வேண்டும்னே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் கட்டுப்படுத்த ஆயிடும், கட்டுப்பாட்டுல வந்துடும். ஏன்னா யோகத்துல வந்து நல்ல நம்பிக்கையோட வந்து பண்ணும்போது உறுதியுடனும் நம்பிக்கையுடன் யோக பயிற்சி அந்த மாதிரி செய்யறவனுக்கு பாக்கி இந்த பந்தம் எல்லாம் விட்டு போயிடும், பௌதிக ஆசைகள் எல்லாமே விட்டு போய்விடும். हरे कृष्ण माताजी। शनै शनैरुपरमे बुद्ध्या धृति गृहीतया आत्मसंस्थं मनः कृत्वा न किञ्चित् अपि चिन्तयेत्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. படிப்படியாக முழு நம்பிக்கையால் நிலைத்திருக்கும் புத்திசாலித்தனத்தின் மூலம் ஒருவர் மயக்க நிலையில் இருக்க வேண்டும். இதனால் மனம் சுயத்தின் மீது மட்டுமே நிலைநிறுத்தப்பட வேண்டும், வேறு எதையும் நினைக்க கூடாது. அது கண்டிப்பா அதுல வந்துடும். என்னது படிப்படிப்படியாக ரெண்டும் கிராஜுவலி ஸ்டெப் பை ஸ்டெப், அந்த கிராஜுவலியும் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பும் படிப்படியாக கொடுத்துருக்கு. என்ன பண்ணா ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன் ஷுட் பிகம் சிச்சுவேட்டட் இன் டிரான்ஸ். அந்த நிலையில அதனாலதான் ஜப்பா பண்ணும்போது நமக்கு தெரியவே தெரியாது உங்களுக்கு எல்லாம். அதனாலதான் சொல்றேன், ஒரு மாலை எவ்வளவு நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கேன் அந்த கணக்கே போடக்கூடாது. நமக்கு எப்ப ½ hour டைம் இருக்கா, 10 நிமிஷம் டைம் இருக்கா, சரி ஒரு மாலை பண்றதுக்கு எனக்கு டைம் இருக்கு, ஏன்னா 10 நிமிஷம் இருக்கேன், நம்ம 8 நிமிஷம் முடிக்கிறோமா இருக்கும் பரவாயில்ல, பட் ஒரு 10 minutes இருக்கா, ஒரு மாலை முடிச்சு விடலாம் சொல்லிட்டு கிடுகிடு உட்காந்து பண்ணிடணும். நம்ம இவ்வளவு பண்றோம், இன்னும் மாலை முடியலையா, இன்னும் மாலை முடியலையா, அப்படி இவ்வளவு பண்றோம், அந்த இதுல கவுண்ட் போகாதுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறப்ப பண்ணிட்டு போகும்போது என்ன இது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஏன்னா நம்ம டிரான்ஸ்ல தான் அதெல்லாம் பண்ணிருப்போம். டிரான்ஸ்ல என்ன அர்த்தம், உலகத்துல என்ன நடக்குன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு ஜபா பண்ணிட்டே இருக்கோம். அப்படிலாம் இட் இஸ் நாட் சோ ஈஸி. நல்ல மனசு எங்கேயோ போகும், ஆனா இழுத்து பிடிக்கணும். பகவானை நினைத்து இந்த மாதிரி பகவானோட பரமாத்மா நினைத்து நம்ம வந்து பண்ணிடணும். Gradually, step by step, one should become situated in trance by means of intelligence. அவனோட புத்தியாலதான் அவன் வந்து இதெல்லாம் பண்ண முடியும். சஸ்டெயின் பை ஃபுல் கன்விக்ஷன். அப்போ என்னது புத்தியால பண்ண முடியும். அந்த புத்தி அப்படி ஃபுல்லா எனக்கு வந்து அவ்வளவு திருப்தி, எனக்கு வந்து அவ்வளவு நம்பிக்கை, அந்த மாதிரி இருக்கும்போது தான் அவனால பண்ண முடியும். அறகுறையா நம்பிக்கை இருக்கும், அறகுறையால இருக்கும்போது அவனுக்கு நம்பிக்கை வராது. அப்ப இந்த டிரான்ஸ் நிலையில உட்காரவும் முடியாது. ஃபுல் கன்விக்ஷன் and thus the mind should be fixed on the self alone. செல்ஃப்னா தான் ஆத்மா, பரமாத்மா எல்லாம் தான். and self alone and should think of nothing else. only பரமாத்மா நினைத்துண்டு அவன் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவான். हरे कृष्ण माताजी। यदो यदो निश्चलति मनश्चञ्चलमस्थिरं ततस्ततो नियम्यैतत् आत्मन्येव वशं नयेत्। हरे कृष्ण माताजी। மனம் அதன் மினுமினுப்பு மற்றும் நிலையற்ற தன்மையால் எங்கு அலைகிறதோ அதை ஒருவர் நிச்சயமாக விலக்கி சுயத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். மனசுனா அலைஞ்சுதான் இருக்கும், கண்டிப்பா அலையும். அதான் இப்ப சொன்னேன், ஜபம் பண்ணும்போது ஒரு மாதிரி கட்டுப்பாட்டுல வராப்புல இருக்கும், திரும்பி எங்கேயோ போயிடும், திரும்பி எடுத்துடும். அதான் இன்னைக்கு கூட ஜப்பா பண்ணும்போது எனக்கு இதெல்லாம் தான் வந்தது. ஆனா ஒரு நல்ல விஷயமா எனக்கு நினைவு வந்தது, இந்த ஃபார்மை பத்தி சொல்லிடலாம் அப்படின்னு அதை நான் சொன்னேன். அதுவும் இல்லாமலாம் மைண்டை கண்ட்ரோல் பண்றது இஸ் வெரி டிஃபிகல்ட். அந்த தாட் வந்து சரி சரி அது பண்ணலாம் நினைவோடு பண்ணலாம்னு சொல்லிட்டு திரும்பி ஜப்பால விழுத்துட்டு அது ஜப்பால தியானம் பண்ணேன். சோ அந்த மாதிரி மனம் வந்து சஞ்சலமா தான் இருக்கும், அதோட நேச்சர் அது. சோ அதை ஒருவர் கண்டிப்பாக எப்படி சுயத்துல கொண்டு ஃபோர்ஸ் பண்ணி நம்ம சுயத்துல கொண்டு வரணும். நான் யார், ஆத்மா, இந்த ஆத்மால இல்லாட்டி பரமாத்மா நினைத்து நம்ம பண்ணும்போது என்ன அது வந்து கண்டிப்பா கொண்டு வரதான் வேண்டும் அப்படின்னு. எஸ் மாதாஜி, கமலாவாணி மாதாஜி படிச்சு. हरे कृष्णा कमलावणी। हरे कृष्ण माताजी। प्रशांत मनसं हीनं योगिनं सुगम उत्तमं उभैति शांत राजस्यं ब्रह्मभूतम् अकल्मषम्। எந்த யோகியின் மனதை என் மீது நிலைநிறுத்தப்படுகிறாரோ அவர் எந்த யோகின்னு வரணும்னு நினைக்கிறேன். அவர் ஆழ்நிலை மகிழ்ச்சியின் மிக உயர்ந்த பரிபூர்ணத்தை அடைகிறார். அவர் உணர்ச்சியின் முறைக்கு அப்பாற்பட்டவர். உணர்ச்சி முறைன்னா இதான் 3 முறைகள் இருக்கு, அதையும் தாண்டி அவன் வந்து சுத்த சத்துவ நிலைக்கு போயிடுறான். அவர் பரமாத்மாவுடன் தனது குணாதிசயமான அடையாளத்தை உணர்கிறார். இதனால் அவர் கடந்த கால செயல்களுக்கான அனைத்து எதிர்வினைகளிலிருந்தும் விடுவிக்கப்படுகிறார். என்ன அர்த்தம், இந்த மாதிரிலாம் பகவானை நினைத்து நம்ம ஜப்பா பண்றதானாலும் சரி, இது ஒண்ணு காலையில என்னென்ன மங்களாரத்தி பார்க்கும் போது நல்ல ஒரு லயத்தோட நம்ம அவங்க இது என்னது ஆர்த்தி பண்ணி அந்த ஒழிஞ்சுக்கிறதுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அந்த என்ன சொல்லுவாங்க தீபம் எல்லாம் காட்டுறாங்களே, அப்படியே கண்ணுல அப்படி எல்லாம் போடும்போது அவ்வளவு ஒரு பரமானந்தமா இருக்கும். சோ அந்த மாதிரி நம்ம லயிச்சிருக்கும் போது என்னது நிறைய எதிர்வினைகள்லாம் இருக்கும், பாவ செயல்கள் பண்ணிருப்போம், அதோட எதிர்வினையில அதெல்லாம் கூட அழிஞ்சு கொடுக்கும், அதுல இருந்து விடுவிக்கப்படுகிறார். சோ அந்த மாதிரி நம்ம ஜப்பா மெயினா ஜப்பால இருந்து அந்த ஒரு இது வந்துடும். எஸ், அப்புறம் நிறைய இருக்கு, நாளைக்கு ஏகாதசி இருக்கு, ஃபாஸ்டிங் பண்ணலாம், நிறைய இருக்கு, மெனி திங்ஸ் ஆர் தேர். ஓகே, அடுத்தது யாரு மாதாஜி? படிங்க.
படிங்கோ. युञ्जन् एवं सदात्मानं योगी विगतकल्मषः सुखेन प्रग्मसं स्पर्शम् अत्यन्तं सुखम् अश्नुते. हरे कृष्णा. புஷ்பா மாதாஜி தான் படிக்கணுமா இருந்தீங்க, நீங்க ஆனா இருந்தாலும் சொல்லிட்டு உங்களை படிக்க வச்சோம். புஷ்பா மாதாஜி தான் அதுக்கு அடுத்தது. ஓகே, அடுத்தது புஷ்பா மாதாஜி நீங்க படிச்சிருந்தோம். இவ்வாறு தன்னடக்கமுள்ள யோகி தொடர்ந்து யோக பயிற்சியில் ஈடுபட்டு அனைத்து ஜட மாசுகளிலிருந்தும் விடுபட்டு இறைவனுக்கு ஆழ்நிலை அன்பான சேவையில் பரிபூர்ண மகிழ்ச்சியின் உயர்ந்த நிலையை அடைகிறான். இந்த மாதிரி இருக்கும் போதுதான் அவன் வந்து பரிபூர்ண நிலையை அடைய முடியும். சோ இஸ் இட் ஆல் பாசிபிள்? அப்புறம் தான் சொல்லுவான் யாரு, அர்ஜுனா. இவ்வளவு எல்லாம் கிராஸ் பண்ணிட்டு நான் வந்து பகவான் நினைக்கிறேமா, இது எவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்னு. எஸ், அடுத்தது மாதாஜி படிங்கோ. புஷ்பா மாதாஜி. सर्वभूतस्थम् आत्मानं सर्वभूतानि सात्मनि ईशते युक्तात्मा सर्वत्र समदर्शन. हरे कृष्ण माताजी. ஒரு உண்மையான யோகி என்னை எல்லா உயிரினங்களிலும் கவனிக்கிறார், மேலும் என்னில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்தையும் பார்க்கிறார். இதை நம்ம லாஸ்ட் படிச்சோம், நினைவு இருக்கா? எதை பார்த்தாலும் ஓ இதெல்லாம் ஒரு எறும்பு பார்த்தாலும் ஓ அதுக்குள்ள ஒரு பரமாத்மா இருக்காரே, அந்த மாதிரி எதை பார்த்தாலும் அதுக்குள்ள பரமாத்மா இருக்கு, அதுக்குள்ள பரமாத்மா. அப்புறம் என்ன பாக்குறாரு, நம்ம இருக்கிறதே பரமாத்மா கிரியேட் பண்ண அந்த உலகத்துலதான் நம்ம இருக்கோம். சுவாசம் நம்ம பிரீத் பண்றோம், அந்த காற்றை யாரு கொடுத்துருக்கா? பகவான் தான் அந்த காற்றை வீசுறாரு, நம்ம அது இது பண்றோம். தண்ணி எங்கேருந்து வருது? நம்ம நதிகள்ல இருந்து பாயறதுதான் வந்து ரிசர்வாயர்ல போய் அதுதான் நம்ம வீட்டுல குழையில எல்லாம் வருது. சோ இதை யாரு அனுபவிக்கிறாங்க? இந்த மாதிரி அனுபவிக்கணும். நம்ம எதுவுமே பாக்குறது அந்த அனைத்தையும் பகவானோட அம்சமா நம்ம பார்க்கணும். அண்ட் ஒரு உயிர் வாழிக்குள்ளேயும் பகவான் இருக்கார். இந்த மாதிரி நினைத்திருக்கோம். ஒரு உண்மையான யோகி என்னை எல்லா உயிரினங்களிலும் கவனிக்கிறார், மேலும் என்னில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்தையும் பார்க்கிறார். உண்மையில் தன்னை உணர்ந்தவர் எல்லா இடங்களிலும் ஒரே பரமாத்மாவிய என்னை பார்க்கிறார். சாந்தி மாதாஜி வரலன்னா சாஸ்வதா மாதாஜி படிச்சு. மாதாஜி நான் படிச்சிடறேன் மாதாஜி. யோ மாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி ச ச மே ந பிரணஷ்யதி. எங்கும் என்னை பார்க்கிறவனுக்கும் தன்னில் எல்லாவற்றையும் பார்ப்பவனுக்கும் நான் ஒருபோதும் தொலைந்தவனும் இல்லை, அவன் என்னை இழந்தவனும் இல்லை. பகவான் இப்பவுமே பகவானோட அந்த இது என்ன சொல்லுவான், அந்த நெட்டுல அவன் இப்போ ஆல்வேஸ் பகவான் கூட. இப்ப நம்ம வந்து அதான் இப்ப குழந்தைகளுக்குலாம் சொல்லுவேன், அம்மானு கூப்பிடும் போது அம்மா வந்து இம்மிடியட்டா என்ன கேட்க மாட்டான், ஏன்னா வேலையா இருப்பான். திரும்பி அம்மானு கூப்பிடுவோம், 2-3 டைம் கூப்பிட்டு கடைசியில அம்மா கூப்பிடும் போது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கண்டிப்பா கேட்பாள். அதான் பகவானையும் நம்ம வந்து இப்படி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே இந்த ஜபம் பண்ண யூ திங்க் பகவான் கேட்காதுக்கு இருக்குமா? கண்டிப்பா கேட்டுன்னு இருக்காரு. என்னன்னு அவர் பார்த்துதான் இருக்காரு. நமக்கு என்ன ஆசை இருக்கோ நமக்கு அப்கோர்ஸ் இஃப் வி டிசர்வ் இட் கண்டிப்பா அதை நடத்தியும் கொடுக்குறாரு. ஆனா நமக்கு வந்து முன்னாடி தோன்றி கையெல்லாம் இப்படி 4 கை ரூபத்துல வந்து அது மாதிரி சொல்றது இல்லையே தவிர கண்டிப்பா நம்ம பரமாத்மாங்கிற ரூபத்துல உள்ள இருக்கார். அவர் இதெல்லாம் நடத்தி கொடுப்பாரு. அப்ப என்னை எல்லா இடத்துலயும் பாக்குறவன், எல்லா உயிர் வழிகள்லயும் என்ன பாக்குறவன், அந்த மாதிரி இருக்கிறவன் வந்து நான் தொலைந்தவனே இல்லை. கண்டிப்பா நான் வந்து அவனோட இதுல என்னது அவனை அவனுக்கு வந்து நான் தொலைஞ்சவன்னா என்ன அர்த்தம்? பகவானை விட்டு அவன் விலகியதும் இல்லை, என்னை இழந்தவனும் இல்லை. நானும் வந்து அவனை வந்து he is not far away from me and I am also not far away from him. அவங்க 2 பேரும் வந்து கிட்டக்கதான் இருக்கும். அவனுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நான் நிறைவேற்றி கொடுப்பேன். பேசிக்கலி அர்த்தம். நம்ம ஒன்னும் கேட்கவே வேண்டாம், இதில் பகவானுக்கு தெரியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. சர்வபூத ஸ்திதம் யோ மாம் भजत ஏகத்வம் ஆஸ்திதக சர்வதா வர்த்தமானோ அபி சயோகி மயி வர்த்ததே. நானும் பரமாத்மா ஒன்றே என்பதை அறிந்து பரமாத்மாவின் வழிபாட்டு சேவையில் ஈடுபடும் அத்தகைய யோகி எல்லா நிலைகளிலும் என்னில் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறார். இது நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கிறவன் எப்படி கண்டிப்பா என்னுள் தான் அவன் இருப்பான். forever he will be breathing Krishna, he will be talking about Krishna. எந்த இடத்துலயும் கிருஷ்ணரை தான் வந்து இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் கிருஷ்ணன் தான் அவனுக்கு தெரியும். Such a yogi who engages in the worshipful service of the super soul, knowing that I and the super soul are one. பகவான்ங்கிறது யாரு? 2 கை ரூபம் பகவானும் இல்ல சூப்பர் சோலா இருக்கிற 4 கை ரூபம் எல்லாம் ஒன்றுதான். அந்த மாதிரி அவனுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கணும். ரிமைன்ஸ் ஆல்வேஸ் இன் மீ இன் ஆல் சர்கம்ஸ்டன்சஸ். வேறுபாடு கிடையாது. அவன் வந்து கிருஷ்ணா, ஒரே கிருஷ்ணா தான் அப்படின்னு. எஸ்.
Yeah, 32. Yar Mataji, Selvam Prabhuji. Yes. Hare Krishna Mataji. Krishna Prabhuji. Padi. आत्मौभं येन सर्वत्र समं पश्यति यो अर्जुन सुगं वायति वा तुहं ययो शयो हि परमे मतः. Mataha, yes. Dukkam. Hare Krishna Mataji. Hare Krishna. Sukam va yati va dukkam. அது என்று போடணும் இல்லடா துகம்னு படிச்சுக்கணும் இல்லையா அதனால துக்கம் அந்த வரணும் சைலண்ட் சுகம் யா துக்கம் ஓகே அவர் ஒரு பரிபூர்ண யோகி தனது சுயத்துடன் ஒப்பிடுகையில் அனைத்து உயிரினங்களின் உண்மையான சமத்துவத்தை அவர்களின் மகிழ்ச்சி மற்றும் துன்பம் சோ என்னது எல்லாம் பரிபூர்ணம் நோ டுவாலிட்டி அப்படி படிக்கிறோம் அந்த மாதிரி எல்லாம் சமத்துவமா அவன் பாக்குறான் அந்த மாதிரி இருக்கிறோம் இப்படி எல்லா இடத்துலயும் பகவான் நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் பகவான் அண்ட் பரமாத்மா அந்த மாதிரி அந்த லெவலுக்கு அவன் நினைக்கும் போது என்ன ஆகும் அவன் அந்த மாதிரி ஒரு பரிபூர்ண யோகி சுயத்துடன் ஒப்பிடுகையில் அனைத்து உயிரினங்களிலும் உண்மையான சமத்துவத்தை அவன் வந்து பார்ப்பான் இந்த மாதிரி சமத்துவம் வந்து நிறைய ஸ்லோகால வருது சோ அந்த மாதிரி உள்ளவன் தான் அந்த மாதிரி யோகி தான் வந்து சமத்துவத்தை பார்க்கறான் எல்லா இடத்துலயும் அவர்களின் மகிழ்ச்சி மற்றும் துன்பம் இரண்டிலும் அவர்களின் மகிழ்ச்சி மற்றும் துன்பம் இரண்டிலும் காண்கிறார் எல்லாமே ஈக்குவலா பார்க்கலாம் இஸ் பர்ஃபெக்ட் யோகி பை கம்பேரிசன் டு ஹிஸ் ஓன் செல்ஃப் சீ இஸ் தி ட்ரூ ஈக்வாலிட்டி ஆஃப் ஆல் பீயிங்ஸ் இன் போத் தேர் ஹாப்பினஸ் அண்ட் டிஸ்ட்ரெஸ் சந்தோஷ நிலையில இருக்கும்போது சரி துக்க நிலையில இருந்தாலும் சரி எல்லாம் ஒன்னாதான் அவன் வந்து பாக்குறான் இல்ல he doesn't make out the difference யாரோ இப்ப துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் என்ன எல்லாம் சரியா போயிடும் டோன்ட் வரி ரொம்ப சந்தோஷமா ஓகே ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு எழுத்துப்போம் he will not find any difference. Yes, Aishwarya. Hare Krishna Mataji. Yo vayam yogastvaya proktah samyena madhusudana edasyaham na pashyami sanjalatva sthitim staram. Hare Krishna Mataji. அர்ஜுனன் சொன்னான் ஓ மதுசூதனா நீ தொகுத்தளித்த யோக முறை எனக்கு நடைமுறைக்கு சாத்தியமற்றதாகவும் தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது எல்லாம் சொல்லிட்டு என்ன அர்ஜுனா வந்து இவ்வளவு பெரிய வில்லாளி ஃபுல் போக்கஸ்டு மேன் சின்ன வயசுல இருந்து அவ்வளவு போக்கஸ்டு பர்சனே என்ன சொல்லிடுறான் என்னால முடியாது இது வந்து ரொம்ப நடைமுறைக்கு சாத்தியமற்றதாக எனக்கு தோணுறது என்னால் தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது ஏனென்றால் மனம் அமைதியற்றதாகவும் நிலையற்றதாகவும் இருக்கிறது அப்ப எப்படி மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்னால் முடியாது அப்படின்னு அவர் சொல்றார் எஸ் அடுத்தது ஜானி மாதாஜி சஞ்சலம் ஹிமன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிக்ரஹம் மன்யே வாயோர் இவ சுதுஷ்கரம். மனம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மனம் அமைதியற்றது அதோட நேச்சரே அப்படிதான் மனம்ங்கிறது எப்படி இருக்கும் அமைதியற்றதும் கொந்தளிப்பு பிடிவாதமானது மற்றும் மிகவும் வலிமையானது ஓ கிருஷ்ணா அதை அடக்குவது காற்றை கட்டுப்படுத்துவதை விட கடினமானதாக எனக்கு நான் நினைக்கிறேன் காற்றை விட உனக்கு இந்த மாதிரி காற்று இதுல போட்டிருக்கான் அவன் என்ன சொல்றான் நான் பிரீத் பண்றது கூட நீ நிறுத்தி காட்டி அப்படின்னா நான் வேணா நிறுத்தி காட்டுறேன் எவ்வளவு 2 hours 5 hours எவ்வளவு வேணா நான் நிறுத்துறதுக்கு ரெடி ஆனா மனசை மாத்திரம் என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு அர்ஜுனனே defeat he is accepting the defeat நம்மள என்ன மாத்திரம் இல்லையா yes 6.35 ஹரே கிருஷ்ண மாதாஜி ஜெயந்தி மாதாஜி படி ஸ்ரீ பகவான் உவாச அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிக்ரகம் சலம் அப்யாசேன துக்கௌந்தேய வைராகேன சர்க்கிருக்கயதே யதே கிருஹ்யதே. ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார் ஓ வலிமையான ஆயுதம் கொண்ட குந்தின் மகனே அமைதியற்ற மனதை கட்டுப்படுத்துவது சந்தேகத்திற்கு இடமின்றி மிகவும் கடினம் தான் அவரே அக்செப்ட் பண்றாரு எஸ் கரெக்ட் தான் இது வந்து இட் இஸ் நாட் சோ ஈஸி ஆனா என்னது ஆனால் பொருத்தமான பயிற்சியாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அபியாச அண்ட் வைராகியம் இது ரெண்டு இருந்தாதான் வந்து உனக்கு வந்து இது வந்து மீட் எடுக்கலாம் இதுல இருந்து நீ வந்து வெளியில வந்து யூ கேன் கண்ட்ரோல் யுவர் மைண்ட் அப்படிங்கிற ஆனா அபியாசம் போட்டிருக்கேன் அபியாசத்துக்கு வைராகியம் வைராகியம் இருக்கணும் அப்படின்னா என்னது நல்லா நான் பண்ணுவேன் இப்ப நீங்க எல்லாம் நினைச்சுட்டு இருக்கல 60 நாட் பண்ணுவேன் நான் 1 ரவுண்டாவது பண்ணி தீர்ப்பேன் டெய்லி அந்த மாதிரி ஒரு வைராகியம் வருது இல்லையா சோ தட் இஸ் வாட் யூ ஷுட் நீட் எப்போ ஒரு வைராகியம் இருக்கணும் இது நல்லதுக்கு தான் கெட்டதுக்கெல்லாம் இல்ல வைராகியம் இருக்கணும் அப்புறம் என்னது போட்டிருக்காரு பயிற்சி பிராக்டிஸும் பண்ணிட்டுனா உனக்கு வந்து இந்த காற்றையும் இல்ல மனசையும் கட்டுப்படுத்த முடியும் எஸ் 6.36 ஹரே கிருஷ்ண மாதாஜி असंयदात्मना योगो दुष्प्राप इति मे मतिः
वश्यात्मना तु यत्तदा शक्यो वाप्तुम् उपायदः. மனம் கட்டுக்கடங்காமல் இருப்பவருக்கு தன்னை உணர்தல் என்பது கடினமான வேலை. யாருக்கு மனசு கண்ட்ரோல் இல்லையோ முடியறது இல்ல. சரி, வெரி ஈஸி டு சே. இல்ல என்னால காலையில எந்திரிக்க முடியாது. முடியாதுன்னா முடியாதுதான் நினைக்கணும். இப்ப நம்ம நினைச்சா அத தீபாவளி அன்னைக்கு எந்திரிக்க முடியும். அதே நம்ம இங்க ஊருக்கு போறோம், எங்கேயோ போனோம், காலையில சீக்கிரம் எங்கணும் அப்ப முடியறது. ஆனா டெய்லி நம்மளால முடியாது. முடியாதுன்னு நினைச்சா முடியவே முடியாது. அப்ப எப்படி இருக்கணும்? மனம் கட்டுல இல்லைன்னு அர்த்தம், கட்டுப்பாட்டுல இல்லைன்னு அர்த்தம். ஆனா மனம் கட்டுக்கடங்காமல் இருப்பவருக்கு தன்னை உணர்தல். இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம்? தன்னை உணர்றோம். நம்மதான் ஆத்மா, இந்த உடல் இல்லைன்னு நம்ம உணர்ந்து எல்லாம் படிக்கிறோமே. தன்னை உணர்தல் என்பது கடினமான வேலை. ஆனால் யாருடைய மனதை கட்டுப்படுத்தி, யாருடைய மனம் கட்டுப்படுத்தி தகுந்த வழிகளில் பாடுபடுகிறாரோ அவர் வெற்றி பெறுவது உறுதி. அதுதான் என்னுடைய கருத்து. அது எனிதிங் யூ கேன் டேக், எனி ஸ்பிரிச்சுவல் இதுல மனசை கண்ட்ரோல் பண்ணி நம்ம பண்ணணும்னு நினைச்சுன்னா கண்டிப்பா பண்ணலாம். அதுதான் வெற்றியை கொடுக்கும். அதுவும் பகவானே சொல்றார், இதுதான் என்னுடைய கருத்து அப்படிங்கிறார். சோ மனசுதான் எல்லாத்துக்கும் ஒரு காரணம். எஸ், இந்த மாதாஜி ராஜேஸ்வரி மாதாஜி பண்ணி. ஓ இல்லையே ராஜேஸ்வரி, ஓ மோட்டோர் போட்டிருக்கா, அதனாலதான். புஷ்பா மாதாஜி பண்ணி. சரி பண்ணி. अर्जुनवाच अयद्धि अर्जुनवाच अयदिह श्रद्धयो भेदो योगाचलितमानसः अप्राप्य योग संसिद्धिं कां कदिं कृष्ण गच्छति. हरे कृष्ण माताजी. கிருஷ்ணா. அர்ஜுனன் சொன்னான், ஓ கிருஷ்ணா, தொடக்கத்தில் நம்பிக்கையுடன் சுய உணர்தல் செயல்முறையை மேற்கொண்டாலும் பின்னர் உலக மனப்பான்மையால் விலகி மறைபொருளில் முழுமையா அடையாத தோல்வியுற்ற ஆழ்நிலைவாதிகளின் இலக்கு என்ன? முதல்ல நல்ல நம்பிக்கையோட பண்றா. இதுதான் இவரோட பரத மகாராஜாவோட ஸ்டோரி காட்டியிருக்கா. அவர் ஐ திங்க் ஐ டோல்ட் இல்லையா, அவர் ராஜா இதெல்லாம் என்னது அதெல்லாம் விட்டு போற, இனிமே ராஜ்யத்தெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணி வனத்துல எல்லாம் இனிமே பகவானோட தான் ஃபுல்லா பண்ண போறேன் பண்ணிட்டு என்ன ஆயிடுச்சு, ஒரு மான் குட்டி பின்னாடி அவர் மனசு போயிடுத்து. என்ன அடுத்த ஜென்மத்தை மானாவே பிறந்துட்டார் இல்லையா? அப்ப அந்த மாதிரி யார் தொடக்கத்தில் நம்பிக்கையுடன் சுய உணர்தல் செயல்முறையை மேற்கொண்டாலும் பின்னர் உலக மனப்பான்மை, உலகத்துல உள்ள விஷயத்துல மனம் அதுல போய் அந்த மாதிரி விலகி மறைபொருளின் முழுமையா அடையாத தோல்வியுற்ற ஆழ்நிலை வாதியின் இலக்கு என்ன? இவன் எங்க போய் இவனோட இது ஃபேட் என்னது? இவன் எங்க போய் என்ன ஆகும்? கடைசியில என்ன யார நினைச்சு இறக்குறானோ அதே வாழிடும். இவன் மான நினைத்து இறந்தார். அப்ப நெக்ஸ்ட் இது மானவே பண்றான். ஆனா ரொம்ப தூய பக்தர் இவர். அதனால அவருக்கு பூர்வ ஜென்மத்தை நினைவு இருந்தது. மானா பிறந்தப்புறம் அவருக்கு நினைவு வருது, ஆஹா என்ன பெரிய தப்பு காரியம் பண்ணிட்டேன், நான் ராஜ்யம் எல்லாம் விட்டு மனைவி மக்கள் எல்லாம் திறந்து நான் இதெல்லாம் பண்ணிட்டு நான் திரும்பி மானா பிறந்துட்டேனே. யாரோட மிஸ்டேக்? இவருடைய மிஸ்டேக் தான். அப்புறம் வெயிட் பண்றாரு, இந்த மானோட ஜென்மம்ல முடிஞ்சு அப்புறம் ஜடபரதரா ரொம்ப தூய பக்தராகி நம்ம ரவுகணா அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா நம்ம ஸ்டோரி. அதெல்லாம் நீங்கள படிக்கலாம், கூகுள்ல சர்ச் பண்ணா வரும். எஸ் 6.38 யாரு மாதாஜி? नोभय विप्रश्न सिद्धांत परम इव नश्यति अपरदिष्टो महापाहो विमूढो प्रज्ञनः पदिः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஓ வலிமையான ஆயுதம் கொண்ட கிருஷ்ணா, ஆன்மீக பாதையில் இருந்து திகைத்து நிற்கும் அத்தகைய மனிதன் ஆன்மீக மற்றும் பொருள் வெற்றி இரண்டிலிருந்தும் விலகி எந்த துறையிலும் எந்த நிலையிலும் இல்லாமல் ஒரு மேகத்தை போல அழிந்து போகிறான் அல்லவா? இவர் கேட்கிற அந்த மாதிரி இருக்கணும். என்ன ஆயிடும்? அவன் ஒன்னும் நிலை பெற்று இல்லாம, ஏன்னா பக்தியும் பண்ண முடியல, பௌதிகத்திலயும் ஒன்னும் சுகம் அனுபவிக்கல. இப்ப அந்த மாதிரி உள்ளவன் எங்க போவாமோ? ஆன்மீக பாதையில இருந்து திகைத்து நிற்கும் அத்தகைய மனிதன் ஆன்மீகம் மற்றும் பொருள் வெற்றி இரண்டிலும் விலகி எந்த துறையிலும் அவன் எந்த நிலையும் இல்லாமல் உன்னத்தையுமே அவன் சக்சஸ் பண்ணலையே. அந்த மாதிரி ஒரு மேகம் போல. மேகம் எப்போ ஒரு இடத்துல இருக்குமா? இருக்காது. மேகம் அழிஞ்சு போயிடும். அழிஞ்சுன்னா என்னது? வேறொரு மேகத்து கூட சேர்ந்துடும், இல்லாட்ட வேற எங்கேயோ போயிடும். அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? மேகத்தை மாதிரி அவன் ஒரு குரு இல்லாம, அவனுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இல்லாம போய் விடுவானா அப்படின்னு கேட்கிறான். எஸ், யாரு மாதாஜி? சாஸ்வதா தான். இல்ல கமலவாணி மாதாஜி படிச்சிட்டீங்களா? மாதாஜி படிக்கலாமா? ஒரு நிமிஷம், யார் படிக்கணும் ஆக்சுவலி இப்போ? ராஜேஸ்வரி மாதாஜிக்கு அப்புறம் சாஸ்வதா மாதாஜி. எஸ் மாதாஜி. கமலவாணி மாதாஜி படிச்சிட்டீங்களா இப்பதான் இல்லையா? ஆமாங்க மாதாஜி, படிச்சிட்டேன். சாஸ்வதா படிக்கணும். ओके माताजी. ये तन्मे संशयं कृष्ण चेतुम् अर्हस्यै अशेषतः
त्वत् अन्यः संशयस्यास्य सेता न हि उपपद्यते. हरे कृष्ण माताजी. உபபத்யதே. எஸ், இது என்னுடைய சந்தேகம் ஓ கிருஷ்ணா, இதை முற்றிலும் நிவர்த்தி செய்யும்படி உன்னிடம் கேட்டுப்பேன். ஏன்னா அவருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன். அந்த மாதிரி உள்ளவன் எங்க போவோம், இந்த மாதிரி மேகம் மாதிரி அழிஞ்சு போயிடுவானா, என்ன பண்ணுவோம் அப்படின்னு அவர் கேட்கிறான். இது என்னுடைய சந்தேகம் கிருஷ்ணா, இதை முற்றிலும் நிவர்த்தி செய்யும்படி உன்னிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் உங்களை பொறுத்தவரை இந்த சந்தேகத்தை அழிக்கக்கூடியவர்கள் யாரும் காணப்படுகிறாங்க. உங்ககிட்ட கேட்டாதான் இதெல்லாம் எனக்கு நிவர்த்தியா தெரியும். எனக்கு வேற யாருமே சரியான ஆளு கிடையாது இதை சொல்லி கொடுக்கறதுக்கு. நீங்க தான் எனக்கு சொல்லி கொடுங்க. This is my doubt, O Krishna, and I ask you to dispel it completely. But for you, no one is to be found who can destroy this one. But for you, உன்னை தவிர வேற யாரும் இந்த டவுட்டை எனக்கு கிளியர் பண்ண முடியாது. அதனால இதை கிளியர் பண்ணி கொடுங்க. எஸ், படிங்க. हरे कृष्ण माताजी. श्री भगवानुवास पार्था नैवेह नामुत्र विनाशस्य विद्यते न हि कल्याणकृत कश्चित् दुर्गतिं ददा तात गच्छति. हरे कृष्ण. பரமபுருஷ பகவான் கூறினார், பிதாவின் மகனே, மங்களகரமான செயல்களில் ஈடுபடும் ஆழ்நிலைவாதி இந்த உலகத்திலோ அல்லது ஆன்மீக உலகத்திலோ அழிவை சந்திப்பதில்லை. நம்ம இப்போ அதான் இதுக்கு முன்னாடி நம்ம ஈஸியா சொல்லிட்டோம். இப்ப ஆன்மீகத்தை நம்ம இருக்கோம், எவ்வளவு பர்சன்டேஜ், ஒரு 60% வாங்கிட்டோம். ஆனா இறந்து போயிடுறோம், இந்த உடம்ப விட்டு போயிடுறோம். அப்ப பாக்கி 40% முடிக்கணுமே. பகவானுக்கு தெரியும். திருப்பி எறும்பு பள்ளி எல்லாம் போட மாட்டார். கண்டிப்பா ஒரு ஹியூமன் பீயிங்கா பிறக்க வைப்பார். ஏன்னா பாக்கி 40 முடிக்கணுமே. அது வேற அனிமலா பிறந்தோ பேர்டா பிறந்தோம்னா பண்ண முடியாது. அப்போ ஒரு ஹியூமன் பாடி கொடுத்து அது போல ஒரு சூழ்நிலையை நமக்கு அமைத்து கொடுத்து இன்னும் பாக்கியுள்ள 40 பண்றதுக்கு நமக்கு வழிவகுத்து கொடுப்பார். சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிச்சுக்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு இப்ப நம்ம கிளாஸ்லயே பார்த்தோம்னா இல்ல ஏஜ் பார்த்தோன்னா 2 பேர் கல்யாணமே ஆகல. அவ இப்பவே இதுல இருக்கா. ஐ எம் கம்பேரிங் மைசெல்ஃப். நான் அந்த டைம்ல எல்லாம் இருக்கும்போது இவ்வளவு எல்லாம் பக்தினா இவ்வளவு எல்லாம் புரிஞ்சுக்கவே இல்லை. தேர் ஆல்சோ லக்கி. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல அவ்வளவு நல்லா பண்ணிருக்கேன். ஏதோ பெர்சன்டேஜ் கொஞ்சம் விட்டு போயிருக்கு. அதனாலதான் யங் ஏஜ்ல அவ அதெல்லாம் படிச்சுருக்கா. சோ அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பீப்புள் கேன் சி. சின்ன குழந்தையெல்லாம் நல்லா ஜப்பா பண்றது. சோ எப்படின்னா அது பூர்வீக அந்த இது, அதனாலதான் அதுதான் காரணம். சோ அப்ப அந்த மாதிரி இருக்கிறோம். என்னது பாக்கி உள்ளது கண்டினியூ பண்ணணும். வேற பௌதிக இதுல எல்லாம் நம்ம என்ன PhD எல்லாம் வாங்கினாலும் திரும்பி A for Apple தான் அவன் படிக்கணும் அடுத்த ஜென்மத்துல. ஆனா இது ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. அப்போ மங்களகரமான செயல்களில் ஈடுபடும் ஆழ்நிலைவாதி இந்த உலகத்திலோ அல்லது ஆன்மீக உலகத்திலோ அழிவை அவன் கண்டிப்பா அழிவை சந்திப்பதில்லை. நன்மை செய்பவன் என் நண்பனே, தீமையால் வெல்லப்படுவதில்லை. யாரு நன்மை இந்த மாதிரி பண்றாங்களோ அவன் டெஃபினட்டா அவனுக்கு தீமை வராது. அப்ப அவன் என்ன இதுக்கு பகவானோட உலகத்துக்கு போக மாட்டான். ஆனா ஒரு நல்ல வீட்டுல பிறந்து அவனுக்கு he will improve. அதுக்கப்புறம் அந்த பாக்கி 40% தான் ஃபுல்ஃபில் பண்ணறதுக்கு பார்ப்போம். தோல்வி அடையாத யோகி. நல்ல குடும்பத்தில் புனிதமான பிறப்பு கிடைக்கும். சோ இதுதான் ரௌகணர் பரத மகாராஜா. அடுத்தது மானா பிறந்து அப்புறம் மான் இறந்து இப்ப இந்த மாதிரி ஆயிட்டு அவர் யார்ட்டையும் பேச மாட்டார். பைச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பார். என்னது ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு பல்லக்கு தூக்கவா, ஒரு வாழு குறையிறது வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லும்போது தூக்குறாரு. ஒண்ணுமே பதில் பேச மாட்டார். ஆனா போகும்போது கோணி தாண்டி போறார். அப்ப பல்லக்கு ஆடுற போது இவர் கத்துறாரு, என்ன நீ இப்படி எல்லாரும் நல்லா நடக்கிறா, நீ மாத்திரம் இப்படி நடக்கிறியே, நீ பல்லக்கு ஆடுறது சொன்னோன்னா இல்ல கீழே நிறைய எறும்பெல்லாம் ஊர்ந்து போகுது, அது மேல மிதிக்காம நான் நடக்கணும் அப்படி அந்த மாதிரி எல்லாம் சொன்னும் போது இவருக்கு ஆத்ம ஜானத்தை பத்தி இவர் படிக்கிறார் இவர்கிட்ட இருந்து. அப்போ தெரியாது எல்லாருக்கும் இவர் நம்ம இன்னும் பைத்தியக்காரன் நினைச்சோம். ரொம்ப என்னது புத்திசாலியான மனிதன் அவளுக்கு புரியாது அந்த மாதிரி. சோ இப்ப என்னது அடுத்த ஜென்மத்தை எப்படி பிறப்போம்? நல்ல குடும்பத்தில் புனிதமான பிறப்பு எடுப்பார்கள். வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் தட் இஸ் இளைஞர் தெய்வீக உணர்வை உயிர்ப்பிக்கிறது. இப்பதான் நான் சொன்னேனே, யங் ஏஜ்லயே இந்த இதெல்லாம் ஆரம்பிச்சிடும். ஆசை இந்த பகவானை பத்தி படிக்கிறதுலோட தெய்வீக உணர்வு அவ ஆரம்பிச்சிருவா. இயல்பாகவே யோக கொள்கைகளில் ஈர்க்கப்படுவர். they will get attracted to all this. உதாரணங்கள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி உதாரணங்கள் எல்லாம் கேட்டிருக்கா. நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. அந்த மாதிரி இப்ப நம்ம கிளாஸ்ல 2 பேரோட எக்ஸாம்பிள் சொல்லலாம். எல்லாருமே யங் தான். இவதான் செல்வம் பிரபுஜி எல்லாருமே 40s-குள்ளதான் இருக்கீங்க இல்லையா? நீங்க எல்லாருமே வெரி நைஸ் தட் யூ யங் ஏஜ்ல நீங்க இந்த இதுல வந்ததுல எவ்வளவு பேர் இன்னமும் வரது இல்லையே. அவள் நினைச்சா வருத்தமா தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி படி. பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதி ஷமா சுசினாம் ஸ்ரீமதம்
केह योगभ्रष्टो अभिजयते विजायते yes ஒரே ஒரு நிமிஷம் विजायते हरे நந்தினி कृष्ण हरे कृष्ण வரதராஜன் மாதாஜி and ஜீவகுமாரி ஹரே கிருஷ்ணா ஜீவகுமாரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஜீவகுமாரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா நந்தினி மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஜீவகுமாரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி நான் மைக் ஆன் பண்ணாமயே நான் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்கேன் சாரி இல்ல இந்த கிளாஸ்ல ஏதாவது வேற ஏதாவது கிளாஸ் இருக்கா இப்போ இல்லையா நானா இப்ப வேற ஏதாவது கிளாஸ்க்கு வந்திருக்கேளா கேக்குறேன் இல்ல அந்த சதாச்சார இதுல இருந்தேன் நானு அந்த தேர்ஸ்டே நடக்கல இல்லையா ராமநவமி அதுக்காக இன்னைக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க அதனால நான் இந்த இதுக்கு அட்டெண்ட் பண்ணேன் இந்த இது முடியறதுக்கு ஆயிடுச்சு இப்ப வந்திருக்கல இப்ப வேற ஏதோ கிளாஸ் அட்டெண்ட் பண்றதுக்கு வந்துட்டாலோன்னு நினைச்சேன் தெரியல மாதாஜி எனக்கு இந்த இது கொடுத்துருந்தாங்க அதுக்காக பண்ணேன் சரி சரி ஓகே ஓகே நந்தினி மாதாஜி பேச மாட்டேங்கிறாங்க தெரியாது நந்தினி மாதாஜி யாரும் எனக்கு தெரியும் எனக்கு உங்களை தெரியும் அதனால பேசிட்டேன் ஓகே அப்ப இதுல என்ன கொடுத்துருக்க தோல்வியுற்ற யோகி பல வருடங்கள் பக்தி மிக்க ஜீவராசிகளின் கிரகங்களில் அனுபவித்து விட்டு இம்மிடியேட்டா எல்லாம் வேற பிறவி எடுக்க மாட்டான் நல்ல ஒரு இது ஏன்னா பல வருடங்கள் பக்தி மிக்க ஜீவராசிகளின் கிரகங்களில் அனுபவித்து விட்டு நீதியுள்ள மக்களின் குடும்பத்தில் அல்லது பணக்கார பிரபுத்துவ குடும்பத்தில் பணக்கார குடும்பத்தில் மீண்டும் பிறப்பார்கள் எனக்கு பணக்காரன் முன்னாடி சொன்னா போல ஒருத்தன் பசிச்சவனுக்கு ரொம்ப வறுமையில இருக்கிறவனுக்கு வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லணும்னா அவனுக்கு சொல்ல மாட்டான் ஏன்னா பசி இம்பார்ட்டன்ட் வீட்டுல உள்ளவர்களுக்கு எல்லாம் பொங்கி போடணும் அது வெரி இம்பார்ட்டன்ட் ஆனா பணக்கார இதுல இந்த ஒரு வருத்தம் இருக்கா சரி நமக்கு நிறைய எல்லா வசதியும் இருக்கு அப்ப நம்ம வந்து பகவானை ஸ்துதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம் சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவனுக்கு வந்து அமைத்து கொடுத்தான் பகவான் சோ அவன் வந்து தோல்வியுற்ற யோகி ஒரு பிறவியில தோல்விட்டு இருக்கான் அதனாலதான் திரும்பி ஒரு பிறவி எடுத்திருக்கான் ஆனா எங்க பிறப்பான் நல்ல இடத்துல பிறப்பான் நல்ல இந்த ஆஸ்திரியர் ஃபேமிலியில அவன் பிறப்பான் எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி अथवा योगिनां एव कुले भवति धीमतां एतत्ते दुर्लभतरं लोके जन्मयति तृषम् हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா அல்லது இல்லாட்டா என்னாகும் அல்லது வேற எங்க பிறப்பான் நீண்ட யோக பயிற்சிக்கு பிறகு தோல்வியுற்றால் அவர் நிச்சயமாக ஞானத்தில் சிறந்து விளங்கும் ஆழ்நிலையாளர்களின் குடும்பத்தில் பிறப்பார்கள் நிச்சயமாக அத்தகைய பிறப்பை இவ்வுலகில் அரிது ரொம்பவே ரேரா அந்த மாதிரி நம்ம தான் எப்பவுமே சொல்லலையே ஒரு 10 வயசு குழந்தை நம்ம இதுல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட பிரபுஜியை ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும் சோ ஹவ் ஆர் யூ எல்லாம் ரொம்ப இதா கேட்பா எங்க போனாலும் அவள மழலை தான் இன்னும் இருக்கு 10 வயசு குழந்தைதான் ஆனா இன்னும் நல்ல நாலேஜ் சோ அந்த மாதிரி என்னது சின்ன வயசுலயே அவருக்கு வந்து ஆழ்நிலை அந்த மாதிரி குடும்பத்துல பிறப்பார் இப்போ பிரபுபாதா சின்ன வயசுல இருந்தே அம்மா அப்பா எல்லாமே அந்த வீட்டுல கோயில் வச்சு ரத யாத்திரை வீட்லயே பண்ணி அந்த மாதிரிலாம் ரொம்ப பக்தியில இருக்கும்போது அந்த மாதிரி குடும்பத்துல பிறக்கிற ஒரு வாய்ப்பு அவளுக்கு கிடைக்கும் பட் இட் இஸ் வெரி ரேர் அதனால அவரோட எண்டோ எப்படியாச்சு இவ்வளவு இன்னைக்கு நம்ம வந்து அவரை போட்டுறோம் அவர் இவ்வளவு எல்லாம் எழுதியிருக்காரு எல்லாம் புக் எல்லாம் எழுதியிருக்காரு அவர் புக்ஸ் எல்லாம் தான் நம்ம படிச்சுருக்கோம் எல்லாமே ஏன்னா அது வந்து ரொம்ப ரேர் அந்த மாதிரி பிறக்கிறதுலாம் ரொம்ப ரேர் அப்ப இவ்வுலகில் அது அரிது ஜானி மாதாஜி படிச்சு तत्र तं बुद्धि संयोगं लभते भौर्वदेहिकं यतते स ततो भूय संसिद्धौ कुरु नंदन हरे कृष्ण माताजी அத்தகைய பிறவி எடுத்தவுடன் அவர் தனது முந்தைய வாழ்க்கையின் தெய்வீக உணர்வை புதுப்பிக்கிறார் ஏன்னா ஆல்ரெடி இருக்கு நம்ம என்ன ஒரு இது என்னது இறக்கும் போது என்ன ஆகும் உள்ள அந்த சூக்ஷ்ம உடல் along with soul அதுதான் வெளியில வருது சூக்ஷ்ம உடல்ல என்ன இருக்கு புத்தி அகங்காரம் ஈகோ இதெல்லாம் தானே அது கூட வருது சோ நம்ம என்னெல்லாம் நாலேஜ் படிச்சிருக்கோம் அதுவும் அது கூட வரும் வந்து அதனாலதான் சின்ன வயசுலயே வந்து அடுத்த பிறவியில் எப்படி அடுத்தவுடன் அவர் தனது முந்தைய வாழ்க்கையின் தெய்வீக உணர்வை புதுப்பிக்கிறார் ஆல்ரெடி இருக்கு again he will add to it மேலும் குருவின் மகனே எஸ் முழுமையான வெற்றியை அடைய அவர் மீண்டும் மேலும் முன்னேற முயற்சிக்கிறார் திரும்பி அவர் வந்து இன்னும் முயற்சி பெற்று so that will be ஒரு ஃபைனல் ஒரு இது வந்துரும் அப்புறம் we will get மோக்ஷம் எஸ் 44 ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க மாதாஜி पूर्वाभ्यासेन तेनैव क्रियते यवशोऽपि सः जिज्ञासूरभियोगस्य सप्त ब्रह्मादि वर्तते தனது முந்தைய வாழ்வின் தெய்வீக உணர்வின் காரணமாக அவர் தானாகவே யோக கொள்கைகளில் ஈர்க்கப்படுகிறார் அவற்றை தேடாமல் கூட
தேர்டின்டே போகண்டா, அவனுக்கே அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிடும். இப்ப நம்ம எல்லாருமே இஸ்கான்ல வந்திருக்கோம்னா நம்மள தேர்டின் தான் வந்து நம்ம எவ்வளவு மண்டே முட்டிச்சுன்னு ஒரு இடத்துக்கு போனோமா இல்ல, ஏதோ வாட்ஸ்அப்ல வந்திருக்கோம், யாரோ சொன்னா சேர்ந்திருக்கோம், சேர்ந்துட்டு இப்ப இந்த லெவல்ல வந்துட்டோம் நம்ம இல்லையா. சோ இந்த மாதிரி என்ன ஏதோ இருக்கு, நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதனால எல்லாரும் இப்படி கூடியிருக்கோம், ஏதோ இன்னும் ஆன்மீகத்துல நம்ம முன்னேறிண்டே வரும். சோ அந்த மாதிரி தானாகவே அமையும், அவற்றை தேடாமல் கூட அது வந்து நம்ம வந்து ஈர்க்கப்பட்டுருவோம் இந்த மாதிரி இடத்துல. அப்படிப்பட்ட ஒரு ஆர்வமுள்ள ஆழ்நிலைவாதி எப்போதும் வேதத்தின் சடங்கு கொள்கைகளுக்கு மேலாக நிற்கிறார். He stands always above the ritualistic principles of the scriptures. Scripture என்ன கொடுத்திருக்கு, எல்லாம் அந்த இந்த வேர்ட்ஸ், ஃப்ளவரி வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம், இது பண்ணினா இது கிடைக்கும். சோ வந்து பேருக்கு அந்த இது பண்ணி அது பலன் அடையறதுக்கு பார்ப்போம். ஆனா நம்மள மாதிரி பக்தியில இருக்கிறவங்க என்னது, ஆல்ரெடி நம்ம இருக்கப்பட்டுட்டோம், நமக்கு அந்த வேதத்துல அந்த மாதிரி கொடுத்துருக்கே அதனால அது பண்ணோம்னா பண்ண மாட்டோம், நம்ம பண்ணிட்டே இருக்கோம். வேதத்துல கொடுத்துருக்கா, எஸ் நம்ம பண்ணிருக்கோம், அதோட என்ன பலன் தெரியாது, ஆனா நம்ம வந்து ஈர்க்கப்பட்டுறோம். we start liking, நம்ம இந்த இது என்னது ஆன்மீகத்துல உள்ள எல்லாம் நம்ம பிடிச்சு போய் நம்ம வந்து ஃபாலோ, நம்ம வந்து ஸ்டாண்ட்ஸ் ஆல்வேஸ் above the ritualistic principle. அப்படின்னா ரிச்சுவல்ஸ் பண்றாங்க, ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கிற ரிச்சுவல் பண்றாங்க, ஏதோ பலனை அனுபவிக்கிறதுக்கு அதுக்கும் மேல நம்ம போயிட்டோம். ஏன்னா நமக்கு வந்து நேச்சுரலா ஒரு டெண்டன்சி இருக்கு, இதுல வந்து ஈர்க்கப்படும். எஸ், ஆல்மோஸ்ட் கமிங் டு an end. யாரு மாதாஜி நெக்ஸ்ட்? கமலாவணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. பிரயத்னாத் யதமானஸ்து யோகி சம்சுத கில்பிஷம் அநேக ஜன்ம சம்சித்திதஸ் தயோ யாதி பரம் கதிம். மேலும் யோகி மேலும் முன்னேற்றம் அடைவதில், and when the yogi engages himself with sincere endeavor in making further progress, அதுதான் மேலும் வருது. மேலும் யோகி மேலும் முன்னேற்றம் அடைவதில் நேர்மையான முயற்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் போது அனைத்து அசுத்தங்களிலிருந்தும் கழுவப்பட்டு இறுதியில் பல பிறவைகளின் பயிற்சிக்கு பிறகு பூர்ணத்தை அடைகிறான், அவன் உயர்ந்த இலக்கை அடைகிறான். இது வந்து ஈஸியாலாம் நமக்கு வரல. இன்னைக்கு நம்ம அதெல்லாம் படிக்கிறோம்னா நிறைய பல பிறவைகள் எடுத்துதான் நமக்கு இந்த ஒரு பக்குவ நிலைக்கே வந்திருக்கும். நம்ம பயிற்சி எல்லாம் எடுத்து அப்புறம் இன்னும் வந்து பூர்ணத்தை வந்து கடைசியில என்ன ஆயிடும், பூர்ணத்தை அடைந்து அவன் உயர்ந்த இலக்கை அடைகிறான். அப்படின்னா இது கிருஷ்ண உலகத்தை அடைந்து விடுவான். இந்த மாதிரி ஆனா நிறைய ஜென்மம் எடுத்து அந்த அசுத்தங்கள் எல்லாம் போக்கணும். நம்ம எல்லாம் இப்படி இந்த இதுல இருக்கோம்னா இன்னும் அசுத்தம் இருக்கு, ஆனாலும் வந்துட்டோம், நம்ம ஏதோ இந்த பாதையில வந்துட்டோம், இனிமே இதுல கீழே நழுவி விழக்கூடாது. நம்ம இதுல வந்து கொஞ்சம் ஒரு சிரமமா இருக்கும். இந்த சொல்லியிருக்கோம் இல்லையா இதுக்கு முன்னாடி, இந்த ஆன்மீக பாதையே அப்படிதான். முதல்ல வந்து கொஞ்சம் கரடு முரடா இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இல்ல விஷம் சாப்பிடுற போலதான் இருக்கும். அப்பா இப்பதான் படுத்தணும், அதுக்குள்ள எழுந்துடும், கண்ணெல்லாம் எரியறது அப்படின்னு நினைப்போம். அதை அப்படியே பழக்கப்பட்டுட்டோம்னா என்னது, இதுதான் ஆனந்தமா இருக்கும், இதேதான் நமக்கு வந்து ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும், நெக்டரா இருக்கும். இது வந்து கடைசியில வந்து பகவானுடைய இலக்கை அடைந்து விடுவான். அடுத்தது யாரு மாதாஜி? சாரி, சாந்தி மாதாஜி வரலன்னா சாஸ்வதா மாதாஜி படிச்சுங்க. ஓ இல்ல, இவ இந்த மாதாஜி இருக்காங்களே, ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. அப்புறம் மேல போயிட்டு யோகி ஞானிப்யோ அர்பிமதோ அதிக கர்மிப்ய ஸ்தாதிகோ யோகி தஸ்மாத் யோகி பவார்ஜுன. ஹரே கிருஷ்ணா. ஒரு யோகி சன்னியாசியை விட பெரியவர், அனுபவவாதியை விட பெரியவர் மற்றும் பலன் தருபவரை விட பெரியவர். எனவே அர்ஜுனா, எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாக இரு. யோகி எப்படி? ஒரு யோகினா யோகம், பகவானோட இதெல்லாம் என்னது யோக நிலை. நாட் ஓன்லி அந்த மெடிடேட்டிவ் போஸ் அது மாத்திரம் இல்ல, பகவானை உணர்ந்து அவன் வந்து என்ன செயல் பண்றானோ அது. அவன் வந்து சன்னியாசி, நார்மல் ஒரு சன்னியாசி என்ன ஒரு பலநோக்கு செயல்கள் இருக்கும், அந்த மாதிரி இல்லாம அவன் அதை விட ஒரு உயர்ந்தவனா இருக்கும். அனுபவவாதி, யாரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள் இருக்காங்க அவரை விட ஒரு உயர்வாக இருப்பார். அண்ட் பலன் தருபவரை விட பெரியவரா இருப்பார். அந்த மாதிரி எல்லா சூழ்நிலைகளிலும் நீ வந்து யோகியாக இரு அப்படின்னு. நீங்க மியூட் பண்ணி இல்ல ஒரு நிமிஷம், அந்த மாதாஜி இல்லையா, புஷ்பா மாதாஜி இல்லையா, போயிட்டாங்களா? ஆர்டரே தெரிய மாட்டேங்குது, மியூட்ல இருந்தாதான் அந்த ஆர்டர் கிளியர். சாஸ்வதா மாதாஜி படிங்க. ओके माताजी। योगिनाम् अभि सर्वेषां मत्खतेनान्तर् आत्मना शरद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः। हरे कृष्ण माताजी। ஒரு நிமிஷம் எல்லாம் மியூட் பண்றேன், எனக்கு ஆர்டர் தெரியும், அன்மியூட் பண்ணேன். எல்லா யோகிகளும் எப்பொழுதும் என்னை நிலைத்திருக்கிறாரோ அதீத நம்பிக்கை கொண்டவர், தன்னுள்ளேயே என்னை நினைத்து எனக்கு ஆழ்நிலை அன்பான சேவையை செய்கிறாரோ அவர் யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருக்கமாக ஐக்கியமானவர் மற்றும் எல்லாவற்றிலும் உயர்ந்தவர்.
அதுதான் என்னுடைய கருத்து. அதனால யோகி வந்து இத்தனை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான்னா அவன் வந்து யோக பயிற்சி பண்ணி ஒரு பெருமைக்கோ அந்த மாதிரி எல்லாம் இல்லை. அவன் ஐக்கியமாயி அவன் பண்றதுனால அவன் வந்து யோகின்னு அதனாலதான் பேரே வந்திருக்கு. பாக்கி உள்ளவாலும் ஏதோ ஒரு பலநோக்கு செயல்கள் இருக்கும் அவ பண்றது. ஆனா யோகிகள் எப்போதும் என்னில் நிலைத்திருக்கிறாரோ அதீத நம்பிக்கை அவளுக்கு வந்து டோட்டல் கன்விக்ஷன் இப்படி சொல்றோம். அந்த மாதிரி தன்னுள்ளேயே என்னை நினைத்து எனக்கு ஆழ்நிலை அன்பான சேவையை செய்கிறான். இந்த மாதிரி யோகி என்னதே சதுவான் ஜப்பா பண்ணுவான். அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும்போது என்னது இது ஒரு ஸ்டோரி தான். அந்த மாதிரி பண்ணும்போது அவன் யோகத்தில் என்னோட மிக நெருக்கமாக ஐக்கியமானவர் மற்றும் எல்லாவற்றிலும் உயர்ந்தவர். இதுதான் என்னுடைய கருத்து. பகவானே சொல்றார் இந்த யோகி தான் வந்து தி பெஸ்ட். அவன் தான் என்னது என்கிட்ட வந்து இஸ் மோஸ்ட் இன்டிமேட்லி யுனைடெட் வித் மீ அண்ட் இன் யோகா அண்ட் இஸ் ஹையஸ்ட் ஆஃப் ஆல். அதுதான் வந்து மேல். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ஆத்ம சம்யம யோகோ நாம ஷஷ்டோ அத்தியாயः. ஆறாவது வந்து இது முடிச்சுட்டோம் நம்ம.